யோகா என்ற வார்த்தையின் வேர்ச்சொல் யூச்சி என்ற ஒரு சமஸ்கிருத சொல்லானது. யூச்சி என்றால் இணைத்தல் என்று அர்த்தம். பதஞ்சலி தன்னுடைய யோக சூத்திரத்தில் எட்டு விதமான அங்கங்களை சொல்கிறார். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதில் மூன்றாவதாகத்தான் யோகம் இடம்பெறுகிறது. ஆசனங்கள் தான் யோகம் என்ற ஒரு தவறான ஒரு நாம் நினைத்து கொண்டிருந்தோமானால் அது மிகவும் தவறானது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதேபோல் நாம் இந்த காலகட்டத்தில் இயற்கையோடு இயந்த ஒரு வாழ்விலிருந்து எவ்வாறு தூரம் சென்று விட்டோம் என்பதையும் நமது ஐயா பேச இருக்கிறார். நண்பர் சிவசண்முகம் சொல்றபடி கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரியை எதிர்த்து போராடி வருகின்ற காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நம் உடலை மட்டுமல்லாது உள்ளத்தையும் அது மிகவும் பாதிக்கிறது. எவ்வாறெல்லாம் இயற்கையோடு நாம் இணைந்து வாழ்ந்தால் அதில் நாம் காப்பாற்றப்படுவோம் அல்லது நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதை பற்றி எல்லாம் திரு டாக்டர் மருத்துவர் மனவளன் என்பவர் பேச இருக்கிறார். அவரை பற்றி சொல்ல என்றால் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் எம்ஃபில் முடித்திருக்கிறார். தற்போது யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனையின் இயக்குநராக பணியாற்றி வருகிறார். உங்களுக்கும் அவருக்கும் நடுவில் நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள போவதில்லை, அவரை நான் பேச அழைக்கிறேன். ஹலோ, வணக்கம். குறிப்பா இன்னைக்கு நம்ம வந்து இந்த காலகட்டத்துல நம்ம இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆரோக்கியத்தினுடைய ஒரு முக்கியமான பங்கு, இந்த ஹெல்த் அப்படிங்கிற ஒரு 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 முக்கியமான ஏரியா இஸ் வெரி மச் இஸ் நீடட். அண்ட் அவர் இன்னும் இந்த பிரசன்ட் சுச்சுவேஷன் வந்து நம்மளை ரொம்ப மனதாலும் நமக்கு வந்து வி ஆர் அஃபெக்டட் பாடி அண்ட் மைண்ட் பிகாஸ் அன்னோன் தி ரிசல்ட் தி எண்ட் இஸ் நாட் டிசைடட். ஸோ இன் திஸ் பேண்டமிக் சுச்சுவேஷன் the only way is to have best health with our natural immunity and better environment. We are talking about social environment, but I am here to talk about internal environment of our human body and mind, because body mind or mind body medicine is very well accepted now internationally, and yoga naturopathy is part of our life. We should make it as a routine, a very important part of our life, because COVID is teaching us many things, where we left certain things and where we forgot certain things to practice, and now again we are remembering all those practices which we left, and we need to learn or we need to understand the importance of certain health practices. I can say it's a natural health practices, yoga in day to day life, not only for us individual as a family. See, today the importance of family health we can understand very clearly. That's what I used to say in every my speech. Any one of our family member is getting affected by any illness, only will be getting affected physically and also mentally. But present situation is, if any family member is affected, not only we are affected physically, mentally, we are unable to help them, we are unable to even touch them, we are unable to even take them to in emergency situations. So that is the present scenario. So what I want to present is,
how to make health, you know, strong within ourselves, within ourselves. So exactly speaking, health is in our hand. We can't buy health from a medical shop or from hospital or a doctor or whatever it is. But only we can guide or we can give some tip or idea. But ultimately, we, the people, the individual has to work for that. The individual has to invest for his health. I can say exact word of investment, because people are his time investment. But, you know, exactly we need to invest for our health, our own body and mind. So I would like to tell, you know, few lifestyle modifications which is very much practiced in our age-old traditional system, natural health, naturopathy, where you can, where I can request our honorable members of study circle and honorable members of you know, bar association or our friend circle, please, these all things are known to everyone. It's not there something new. It has come from rocket science or something from, no. It is very easily practiced. Our ancestors, our age-old, you know, people, our forefathers, but somehow we could not do that. We could not practice. Even if we practice, not regular. Even if we practice regular, it's not to that optimum level. So there I would like to emphasize what all things we have to do exactly. Suppose if I want to keep my body and mind stable, my body and fight with me, or you know, what is exactly yoga and naturopathy system of medicine which can take care of you know, our individual health as well as the family health. And another area is where we can play for COVID-19, which is very pandemic and everybody is, you know, afraid of that, and you know, how we can take care. And apart from COVID-19, the associated problems, comorbidity, because today there was a statistic saying that many of the people, you know, it is also, you know, gives fear that the diabetes mellitus, hypertension, and massive obesity. So these three are the more prone for complications because of this viral infection, because of this communicable disease or this COVID you know, problem. So even though they are non-COVID, but comorbidity makes them more complications. So now we need to take care of that also. It's not that virus will come and affect, and it not, no, it's not that only virus. We are giving the environment, for example, higher blood sugar level. If he is a diabetic, then our blood sugar level is high. The blood sugar level is high in sense, again, the tissues, their cells will be loaded with the sugar. So when it's loaded with the sugar, the toxins, the virus which can enter inside can, say it's a comorbidity which leads to more complications. The lung infections, very easily they will get it. So that's why I want to cover that also. I want to give some tips to maintain how to control your weight, how to control your diabetes, how to control your blood pressure, and some extent, you know, how to make a healthy diet. So the next is, you know, as you know, as a system of medicine today, especially government of Tamil Nadu, we have a yoga naturopathy system of medicine as a one part of Ayush. See, Ayush stands for Ayurveda, Yoga, Naturopathy, Unani, and Siddha and Homeopathy. That stands for Ayush. But in that, the mainstream of yoga and naturopathy plays a major role, because prevention is better than cure. So that way, yoga and naturopathy comes a primary prevention. So since we are least importance is given for chemical drug, because see today the drug is very much part of our life.
because to find drugless family in the society is very, very rare. Every home uses drug in one or any other form for any some illness. Suppose if 5 members in the family or 4 members in the family, at least 1 or 2 will depend on drug for either hypertension or asthma or obesity or diabetes or cardiac illness or joint pain. But our aim is to minimize the chemical drug. Drug itself is a chemical component only. Medicine is different, drug is different. So we need to understand what is medicine and what is drug. Even water can be best medicine. Garlic can be best medicine. Pepper can be best medicine. But we cannot call it as a drug. It is not a chemical compound. So our aim is to minimize the drug. That's why we say it's a drugless system of medicine. So basically, yoga naturopathy system of medicine aim is to drug-free, if possible, minimum drug. So that is our main aim, to make the people healthy. And it is reversing the diseases by natural healing process. As we know, every animal in this world, including our human body, has remarkable recuperative power, a natural healing process. It can heal, natural healing process. So that is where we need to understand how a human body can heal the natural process, provided we give that environment, that suitable environment to make human body, mind to normal functioning. That is a homeostasis, the internal environment. So that naturopathy gives more importance for that. As you know, the WHO has given the definition of health. But the only thing is, definition of health is changing every, now and then. Earlier they were telling about physical and mental. Then they have said that physical, mental, social. Then they added spiritual. Now they have added environment. So now the health definition is, the world itself is searching for what is good health. But as naturopathy, they have clearly earmarked what is health. Long, long ago, they have said a man with physical, mental, moral, and some extent spiritual, this should have constructive principles in nature applied to individual life. Same way, the disease is opposite. The disease is not that physically நம்ம உடம்புல ஏதோ ஒரு வியாதி ஒண்ணுமே இல்ல, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னா மட்டும் அது ஹெல்த்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் உடம்புனால ஆரோக்கியமா இருக்கலாம், ஆனா he may have some sort of anxiety, some sort of hyperactivity, some sort of, there is no coordination. So there may be some stress, mental illness. So that's why we say a person should be physically, mentally, morally, spiritually, should be healthy. So that is the where health. But only unfortunately, today, to find a healthy person, that's what Mr. Louis Cugine, a German fellow who has written about a natural health book about 350 years ago, he said he could not find healthy person in society. Not even a single person he could find healthy in the body. He has defined what it must have markers. If you see, the interesting thing is, if you see that features, how neck should be, how face should be, how hair should be, how your abdomen. Normally, if the abdomen should be inside the chest, that means the chest should come front and abdomen should go in. That is level of chest, then scaphoid fossa level. That is the shape of the stomach. I am telling you example.
it should be scaphoid, like boat shape. But can we find anybody in boat shape stomach person in this? Very rare, very rarest. So all, you know, facial encumbrance. We call it as a encumbrance. We encumber the whole body with unwanted, you know, substances. Maybe it could be excess fat. Maybe it could be excess water. Maybe it could be excess, you know, salt. Maybe it could be excess, you know, அதான் சொல்லுவாங்களே தமிழ்ல, எதுனாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. இதே தண்ணி நல்லதுதான், தண்ணி குடிக்கணும். 3 லிட்டர்ல இருந்து 4 லிட்டர் தண்ணி நான் குடிக்க சொல்றேன். ஆரோக்கியமான ஒரு ஒரு உடல் இருக்கிறவங்க, வியாதி இல்லாதவங்க குடிக்கலாம். அதே நேரத்துல கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நான் 4 லிட்டர் தண்ணி குடிக்க போறேன் சார் தண்ணி குடிச்சாங்க அப்படின்னு சொன்னா, தி ஹோல் பாடி வில் பி லோடட் வித் த வாட்டர் அண்ட் ஃபுல்லியட் அக்குமுலேட் ஆகி அவர் கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துருவார். ஸோ தட் மீன்ஸ் யார் சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், there is a certain, you know, law of nature, so that we have to follow. So here, see, basically every, you know, principles of health as the genuine true health, the true health believes that the human body is composed of 5 elements, panchamaha bhutas. So that means your body has these 5 components in different ratio: air, water, fire, and, you know, muscles, bones, that is the earth, and ether, that is the empty space. People may be surprised, where do we have empty space in our body? Empty space is just, you know, your GI tract. When you do that fasting, when you do that, when you are, you know, when you don't take solid food, when you do fasting, you create lot of empty space, physiological rest to the body. Then sinus, we have, you know, facial sinuses, this empty space. So like that, you find in cellular level, molecular level, all these 5 components. Then balance of this essential, you know, all these components is very much required. When these 5 elements, suppose if 5 elements, for example, if the 5 element is less, Agni, then pasiye edukadu, pasikadu, digestion agadu, vayiru upasam aayidum, gas form aagum. Apra adu vande and the gas form aagrappa enna aagumna, then it creates a mimic of, you know, all other problems. நிறைய பேர் வந்து கேஸ் ப்ராப்ளத்தையும் ஹார்ட் ப்ராப்ளத்தையுமே ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நமக்கு இருந்துட்டு இருக்கு. தி மொமெண்ட் வி கெட் சம் சார்ட் ஆஃப் பிரிக்கிங் இன் தி செஸ்ட், ஐ வில் டெல் யூ ஒன் ஸ்மால் ஹிண்ட், பிகாஸ் திஸ் கிவ்ஸ் யூ லாட் ஆஃப் ரிலீஃப் ஃபார் யுவர் செல்ஃப். பிகாஸ் கையை வச்சுட்டு தே சே தட் ஐயோ நெஞ்சு வலிக்குதுன்னா, எஸ் இட் குட் பி அ கார்டியாக் ப்ராப்ளம் ஆர் it could be a gastric problem. There is a only simple technique is, if anybody points one finger, enakku inga valikudhu inga kutthudhu appdin solli ore oru finger vachi or point out panna, mostly it could be a gastric problem. If they say chest is paining appdin anju appdi kaiya vachi ayyo enakku inga chest valikudhu appdin solli appdi full kaiya appdi vachi pidichanga na, it is definitely it could be a cardiac problem. Edhukku idhu oru chinna tips appdin sonna, the moment you get chest pain, we have to be very careful. We have to take all precautions and immediately we have to go for the, you know, treatment. This is adala we have to follow it. Ana anga poradhukku munna indha or panic kaga na solren, just you can have certain self ideas. So basically in yoga naturopathy system of medicine, as I earlier said, that it is a chemical drugless. Then what we use other than drug, all natural components available in this nature can be used for treating the diseases. More than treating the diseases, preventing the diseases and complications. So that way we have designed all these therapies, all these treatments and day-to-day requirements.
and it's very simple where a self can learn and self can practice and self can take care of his own body, because you are the best judge, you are the best person to understand your body other than the external person. Second person, he may not understand the whole actually, but individual, as an individual, if you assess your body and mind, then you can definitely take care of your own body by following the simple methods, the treatment procedures. Yeah, treatment procedures can be followed at home, treatment procedures can be followed at hospital. So both the ways. So simple formula, simple remedy can be taken at home itself. For example, diet, herbal, day-to-day use of herbs. What herbs is there? Every day we are using, we are cooking certain herbs. We are using, even the rasam has got so many herbs. Even every day in our food diet manual, if you just follow, மிளகு இருக்கு, சீரகம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, இஞ்சி இருக்கு, சுக்கு இருக்கு, லைக் டிஃப்ரெண்ட் ஹெர்ப்ஸ் விச் வி ஆர் யூசிங் டே டு டே யூஸ் பை காட் கிரேஸ் எஸ்பெஷலி இன் அவர் ட்ரெடிஷன் அவர் எஸ்பெஷலி இன் தமிழ்நாடு அவர் டயட் மெனு அவர் ஆன்செஸ்டர்ஸ் ஹேவ் இன்வெஸ்டட் ஆன்செஸ்டர்ஸ் ஹேவ் கிவன் அஸ் குட் ப்ராப்பர்ட்டி தட் இஸ் தி ப்ரிப்பரேஷன் ஆஃப் த டயட் இன் எவ்ரி ஹோம் So still our mother, our grandma taught our mother, and mother is teaching the children some extent that still it is in the practice. That's why I understand even now we are in little safer zone. We are safer zone. Every family in Tamil Nadu is safer zone because that 1 or 2% is being practiced in our dietary modules. So that's why I said diet and herbal therapy. In the diet, what we are supposed to take, and herbal medicines. துளசி எடுத்துக்கோங்க. சாதாரண வீட்ல இருக்கக்கூடிய துளசி, கற்பூரவல்லி, இஞ்சி, சுக்கு, மஞ்சள். இன்னைக்கு வந்து கோவிட் திஸ் வைரஸ் பீப்புள் ஆர் worried, feared, panic, sleepless night. But அதுக்கு சிம்பிள் ரெமெடி இஸ் at least known remedy to improve our natural immunity and to improve our health. Or five panchatantra anje anje herbs, which is immune boosting herbs, which we are placing you at last slide where the formula is given, and we are preparing, we are giving to the patients, which I'll tell you. That is only this five which has மூலிகை நம்ம வந்து கலந்து மூலிகை உணவு அது ஒரு டீயா போட்டு காலையில ஒருவேளை சாயந்தரம் ஒருவேளை குடிச்சாலே தட் கிளியர்ஸ் மோஸ்ட் ஆஃப் தி ப்ராப்ளம்ஸ் அண்ட் தட் கிவ்ஸ் எ வெரி குட் கான்ஃபிடென்ட் தி ரிலாக்ஸேஷன் அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸை போக்கும் ஸோ அதே மாதிரி உணவு டயட் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவு வந்து ஆரோக்கியமான உணவு நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுனா என்னது நம்ம இட்லி சாப்பிட்றோம் இடியாப்பம் சாப்பிட்றோம் புட்டு சாப்பிட்றோம் தோசை சாப்பிட்றோம் இதெல்லாம் வந்து எப்படின்னா இதை வந்து மாடிஃபை பண்ணாம நம்ம வந்து பொதுவாக சாப்பிடக்கூடிய டே டு டே அந்த அந்த தோசைன்னா தோசை உளுந்து மாவு போட்டு ஆட்டின தோசை இப்போ அந்த தோசையிலேயே மாடிஃபை பண்ணி அதில் மசாலா போட்டு மசாலா உருளைக்கிழங்கு போட்டு அதெல்லாம் இல்லாமல் நார்மல் ஃபுட் விச் இஸ் அ ஸ்டேபிள் அந்த மாதிரி உணவு காலையில பிரேக்ஃபாஸ்டா இருக்கட்டும் லஞ்சில் வந்து ரைஸ் சாம்பார் தால் கீரை ஒரு ரசம் அண்ட் ஸ்கிம்டு பட்டர் மில்க் ஒரு மோர் இது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மோரை பத்தி நிறைய பேசலாங்க ஏன்னா தி பெஸ்ட் லாக்டோபேசிலஸ் தி பெஸ்ட் ஈஸ்ட் தி பெஸ்ட் விட்டமின் காம்பினேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் ப்ரோட்டீன் இஸ் தி ஸ்கிம்டு பட்டர் மில்க் லஞ்ச் டைத்துல ஸோ அது மாதிரி ஒவ்வொரு உணவுக்குமே அந்த தனித்தன்மை உண்டு ஸோ பேசிக்கலா இந்த உணவு முறைகள் நாம கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை முழு உணவு சாப்பிடலாங்க முழு உணவுனா நல்லா 9 மணிக்கு நல்ல நல்ல உணவு 9 to 10 சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போனோம்னா மதியம் லஞ்ச் வந்து மேபி வி கேன் டேக் லைட் லஞ்ச் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுக்கலாம் ஈவினிங்ல ஒரு ஏர்லியா சாப்பிட சொல்றோம் இது வந்து நேச்சுரோபதி பிரின்சிபல்ஸ்ல வந்து சன்செட்டுக்கு முன்னாடியே சாப்பிட சொல்றதுங்கிறது நம்மளுடைய ட்ரெடிஷனல் ப்ராக்டிசஸ்
ஆனா இன்னைக்கு வந்து அது பிராக்டிக்கலா நம்ம ஒர்க்க முடிச்சுட்டு நைட் 8 மணிக்கு போறோம் 7 மணிக்கு போறோம் 9 மணிக்கு போறோம் சோ அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப டயட் மெனுவை கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணனும் சோ காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாங்க அப்புறம் லஞ்ச் நார்மல் லஞ்ச் யூ கேன் டேக் பிகாஸ் வி ஆர் இன் சிட்டிங் இன் தி ஆபீஸ் வர்க் இப்ப இதுல இருக்கிறோம் சோ ரைஸ் தால் கீரை வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம் ஆனா ஆஃப்டர் ஈவினிங் தட் இஸ் ஈவினிங் டைம் நைட் டைம் வந்து ஒரு வேளை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இயற்கை உணவு பழங்கள் காய்கறிகள் முளைக்க வைத்த தானியம் பச்சை பயிறு ஊற வச்ச வேர்க்கடலை இதெல்லாம் இன்னைக்கு வந்து கோவிட் 19ல இதனுடைய ரிலவன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு முளைக்கட்டின பயிர் இன்னைக்கு சொல்றாங்க இத்தாலியில இருந்து நிறைய நியூஸ் வருது என்னன்னா அமினோ ஆசிட்ஸ் அதாவது ப்ரீ டைஜஸ்டட் அமினோ ஆசிட்ஸ் வந்து முளைக்கட்டின பயிர்ல அவ்வளவு இருக்குங்கிறாங்க இப்ப ஸ்ப்ரவுட்டட் இது வந்து சாப்பிடுங்க அது புரோட்டீன் அந்த புரோட்டீன் வந்து அந்த விட்டமின் வந்து இட் இஸ் ஃபைட்டிங் அகேன்ஸ்ட் தி வைரஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு தரவு வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு ஸோ இது ஏற்கனவே நம்ம வந்து அந்த காலத்துல இருந்தே இது வந்து ஒரு நம்மளுடைய பழக்கத்துல இருக்கக்கூடிய உணவு வகைகளை இதுவும் ஒன்று நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபாஸ்டிங் தெரப்பி இப்போ ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது வந்துங்க இது இன்னைக்கு நேரத்துல இல்லை இது வந்து மனுஷன் என்னைக்கு தோன்ற ஆரம்பிச்சானோ அப்பவே வந்து ஒரு அருமையான மருந்து அருமையான ஒரு ஆன்டிபயோட்டிக் உலகத்திலே தி பெஸ்ட் மெடிசன் இஸ் ஃபாஸ்டிங் எந்த நீங்க எந்த ஒரு அனிமல்ஸும் இன்க்ளூடிங் ஹியூமன் பாடி ஹியூமன் பீயிங் மட்டும் நான் விட்டுறேன் மற்ற எந்த ஒரு அனிமலும் பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா அது முதல் வைத்தியமே என்னன்னா ஃபாஸ்டிங் தான் ஏன்னா பிகாஸ் இட் டசன்ட் ஈட் எனி திங் இட் ஜஸ்ட் கீப் குவைட் டேக் ரெஸ்ட் அது ஒரு நாள் அப்படியே இருக்கும் அமைதியா இருக்கும் ரெண்டாவது நாள் சரியாயிடும் மூணாவது நாள் ஓட ஆரம்பிச்சு ஸோ தட் இஸ் தி நேச்சுரல் யூனோ ஹீலிங் ப்ராசஸ் ஏன்னா வென் பாடி இஸ் நாட் வெல் வி கனாட் புட் சம்திங் இன்சைட் அண்ட் மேக் அவர் பாடி டு ஒர்க் மோர் ஏன்னா பாடி நீட்ஸ் ரெஸ்ட் அண்ட் பாடி ஹேஸ் டு செட்ரேட் அது பாடி செட்ரேட் ஆகணும்னா அதுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கணும் நம்ம வந்து 7 days ஒர்க் பண்றோம் நம்ம வெளியில ஒர்க் பண்றது மட்டும் இல்லை நம்ம உடம்பையும் ஒர்க் பண்ண வைக்கணும் அது மட்டும் இல்லை ஒரு நாளைக்கு 3 வேளையும் நம்ம சாப்பிட்றோம் 21 times அதுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட் இல்லாம அது வாட்டுக்கு அரைச்சு போயிட்டு இருக்குது ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வி நீட் டு கிவ் அட்லீஸ்ட் 1 time இட் ஹேஸ் டு பி கிவன் பிசியலாஜிக்கல் ரெஸ்ட் ஸோ தட்ஸ் வை ஃபாஸ்டிங் தெரப்பி இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் ஃபாஸ்டிங் ஒரு மனிதன் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை ஃபுல்லா 24 hours மார்னிங் 6 நெக்ஸ்ட் டே 6 வரைக்கும் தாராளமா வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு தண்ணி நிறைய குடிச்சிட்டு பட்டர் மில்க் குடிச்சிட்டு 24 hours இருந்தார்னா எல்லா வியாதியும் சரியாயிடும் நாட் ஓன்லி தட் அண்ட் டிசீஸ் வர்றதே நம்ம உடம்புல எந்த வித பாதிப்பும் வராம அது பாதுகாத்துக்கு ஏன்னா ஃபாஸ்டிங் கிளீன்ஸ் யுவர் சிஸ்டம் ஃபாஸ்டிங் டீடாக்சிஃபைஸ் யுவர் சிஸ்டம் எவ்ரி செல் வில் பி கெட்டிங் கிளீன் நீங்க ஒரே ஒரு நாள் இருந்து பாருங்க உபவாசம் அந்த ஃபாஸ்டிங் இருந்து பாத்தீங்கன்னா யுவர் பாடி வில் பி வெரி லைட் ஏதோ ஒரு பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கும் அதாவது செல்ல இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியில போக ஆரம்பிச்சிடும் ரொம்ப சிம்பிளுங்க நல்ல பட்டர் மில்க் நல்ல ஜூஸ் நல்ல 5 liters வாட்டர் 1 மணி நேரத்துக்கு வரை குடிச்சிட்டே இருக்கலாம் ஒன்றும் தப்பே இல்லை நல்ல ஒரு ஃபாஸ்டிங் இருந்தோம்னா எல்லா ஜெர்ம்ஸும் உள்ள இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாமே கிளீன் ஆயிடும் ஏன்னா எந்த ஒரு ஜெர்ம் அதாவது இந்த ஜெர்ம்ஸ் வந்து இந்த வைரஸ் வந்து பாடி உடம்புக்குள்ள போய் பார்க்கும் உள்ள போன உடனே அதுக்கு ஏத்தமான ஒரு சூழ்நிலை கிடைக்குதான்னு பார்க்கும் என்வாயர்மெண்ட் செக் பண்ணும் அதுக்கு கிடைச்ச ஒரு என்வாயர்மெண்ட் கிடைச்சிச்சுன்னா அது நல்லா உள்ள உட்காந்து நல்லா அது வந்து நல்லா சாப்பிட்டு அது மல்டிப்ளை ஆகும் அதுக்கு என்வாயர்மெண்ட் சரியில்லை அப்படின்னு சொன்னா இட் வில் நாட் அஃபெக்ட் இட் ஹேஸ் டு லீவ் தி பாடி ஸோ இதுதான் நேச்சுரல் லா நேச்சுரல் ஜஸ்டிஸ் நேச்சுரல் லாவே இதுதாங்க அதனால ஃபாஸ்டிங் தெரப்பிக்கு நேச்சுரோபதியில ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும் இங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல 100-bedded ஹாஸ்பிட்டல் ஒரு நாளைக்கு 500 patients ஆர் விசிட்டிங் 100-bed ஹாஸ்பிட்டலுமே ஃபுல்லா இருந்து வெயிட்டிங்ல அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வெயிட்டிங் லிஸ்ட் 1 month முன்னாடியே புக் பண்ணலாம் அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா வெரி சிம்பிள் எல்லாத்துக்குமே ஃப்ரூட்ஸ் ஜூஸ் குக்கிங்கே கிடையாது எங்ககிட்ட இங்க அடுப்பே கிடையாது அடுப்பு இல்லாத ஒரே ஆஸ்பத்திரி என்ன இங்க அண்ணா ஆஸ்பத்திரியில யோகா இயற்கை மட்டும் தான் ஆனா அடுப்பே இல்லாம பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோம் லஞ்ச் கொடுக்குறோம் டின்னர் கொடுக்குறோம் 2 வேளை ஜூஸ் கொடுக்குறோம் இவ்வளவும் கொடுத்து நடக்க முடியாதவங்க பேச முடியாதவங்க ஸ்ட்ரோக் வந்தவங்க 120 kilos 140 kilos வெயிட் இருக்கிறவங்க கழுத்து வலி இடுப்பு வலி இருக்கிறவங்க 15 நாள்ல இருந்து 1 மாசத்துக்குள்ள
ரெடியாகி அவங்க வேலைக்கு போற அளவுக்கு இங்க வந்து ரெடி பண்ணி. ஏன்னா இதுதான் உண்மை. இந்த மூலிகை, இந்த ஹெர்பல், இந்த டயட்டு, இந்த ஃபாஸ்டிங் தெரப்பி, அப்புறம் இந்த மட் தெரப்பி. இந்த மட் தெரப்பிலாம் வீட்டில் பண்றதுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்றோம். அந்த மட் பேக்கெட்டு, இந்த நம்ம நார்மலாக மண்ணை வந்து குழப்பி இது பண்ணிட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்கி அப்டாமின்ல எங்க வலி இருக்குதோ அந்த மாதிரி அப்ளை பண்றதுக்கு. அதே மாதிரி ஹைட்ரோ தெரப்பி. ஹைட்ரோனா வாட்டர். ஸோ இன்னைக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு நிறைய பேர் மறந்துடுறாங்க. உண்மை என்ன தெரியுங்களா, நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், டெய்லி பண்ணக்கூடிய இக்னோரண்ட், தண்ணி குடிக்க கூட மறந்துடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் 4 லிட்டர் தண்ணி குடிக்கணுங்கிறது விதி, லா. ஆனா நம்ம எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா உட்காந்துருக்கிறது ஏசி ரூம்ல உட்காந்துருக்காங்க, ஏசி கார்ல போறாங்க, சாப்பிட்றப்ப மட்டும்தான் தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரி தோணும். தாகம் இல்லை, அது பேரு. சாப்பிட்றப்ப மசாலா இருக்கும், காரம் இருக்கும், உடனே தண்ணி குடிக்கணும், விக்கல் ஒரு தண்ணி குடிப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல தண்ணி குடிக்க கூடாது. தண்ணி குடிக்கணுங்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு. சாப்பிட்றப்ப தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சுதான் தண்ணி குடிக்கணும். சாப்பிட்றப்போ ஸ்லோவா நல்லா சீவ் பண்ணி மென்னு சலைவாவோட மிக்ஸ் ஆகி சாப்பிட்டா தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் வராது. தென் இன்பிட்வீன் எவ்ரி 1 ஹவர் ப்ளீஸ் ப்ளீஸ் ட்ரை டு ட்ரிங்க் வாட்டர். வாட்டரை விட இந்த பெஸ்ட் மெடிசன் இந்த உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது. டீடாக்சிபிகேஷன் கிளீன்ஸ் யுவர் சிஸ்டம். ஒரு 3 to 4 லிட்டர், ஈவன் திஸ் கோவிட் டைம் ஐ டெல் எவ்ரிபடி டு ட்ரிங்க் அட்லீஸ்ட் 4 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர். லெட் இட் வாஷ் அவுட் எனிதிங் எக்ஸஸ் இன் த பாடி. கிளீன்ட் வில் பி வாஷ்ட் அவுட் இன்க்ளூடிங் ஆல் அன்வான்ட் ஜெர்ம்ஸ். அன்வான்ட் ஜெர்ம்ஸ் ஆல்சோ கேன் பி கிளீன்ட். இட்ஸ் நாட் தட் மாடர்ன் சயின்ஸ் இந்த சயின்டிபிக் எவிடன்ஸ் பேஸ்ட். எஸ் ஈவன் இன்னைக்கு சயின்ஸ் புரியாத ஒரு சயின்ஸ் ஆஃப்டர் 20 இயர்ஸ் இஸ் அண்டர்ஸ்டுட். நான் ஒரு ஸ்டூடெண்ட் ஒஸ்மானியா யூனிவர்சிட்டியில ஒஸ்மானியா மெடிக்கல்ல வென் ஐ வாஸ் 84ல நான் படித்த புக்குக்கும் இன்னைக்கு படித்த புக்குக்குமே தெர் இஸ் எ லாட் ஆஃப் அன்னைக்கு எதெல்லாம் வந்து ஒத்துக்கலையோ, அன்னைக்கு எதெல்லாம் வந்து நாங்கள் சொன்னப்போ எதெல்லாம் சிரிச்சாங்களோ, இன்னைக்கு இன்டர்நேஷனல் மெடிக்கல் ஜேர்னல்ல, இன்டர்நேஷனல் பப்மெட் சயின்டிபிக் ஜேர்னல்ல இன்னைக்கு ப்ரூவ் ஆகி பப்ளிஷ் ஆகிட்டு. ஸோ தேட் மீன்ஸ் வி நீட் நாட் பிளைண்ட்லி கோ வித் தேட் ஆல்சோ. அட் தி சேம் டைம் வி நீட் டு பேலன்ஸ். ஸோ ப்ளீஸ் ட்ரிங்க் மோர் வாட்டர், கிளீன்ஸ் யுவர் சிஸ்டம், அண்ட் திஸ் இட் செல்ஃப் மேக் யூ மச் பெட்டர். அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே தயவு செஞ்சு காலையில் எந்திரிச்ச உடனே காஃபி டீ குடிக்கிறதுக்கு முதல்ல 1 லிட்டர் தண்ணியை குடிங்க. நிறைய பேர் தண்ணி குடிச்சா வாந்தி வருதுங்கிறாங்க, ஆனால் காஃபி டீ குடிச்சா நல்லா இருக்குங்கிறாங்க. ஸோ பாய்சன் உடம்பு ஒத்துக்குது, ஆனால் தண்ணி உடம்பு ஒத்துக்கல. தட் மீன்ஸ் நம்ம உடம்பே பாய்சனாக தான் வச்சிருக்கிறோம். ஸோ ப்ளீஸ் கிளீன்ஸ் யுவர் டாக்ஸின்ஸ். ஸோ ட்ரிங்க் பிளென்டி ஆஃப் வாட்டர், எஸ்பெஷலி மார்னிங் எந்திரிச்ச உடனே 1 லிட்டர் தண்ணியை குடிச்சிங்கன்னா தி ஹோல் சிஸ்டம் வில் கெட் கிளீன். முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், அது ப்ராக்டிஸ் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். முதல்ல நாள் 2 கிளாஸ் குடிங்க, அடுத்த நாள் 3 கிளாஸ் குடிங்க, அடுத்த நாள் 4 கிளாஸ் குடிங்க. என்ன அதாவது பட் ஆனால் யூ ஷுட் ரீச் யுவர் டார்கெட் பிஃபோர் தேட். உங்களுக்கு ஏதாவது இல்னஸ் இருந்தால், ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு நல்ல யோகா நேசரி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தண்ணி குடிங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, கிட்னி பேஷண்ட்டாக இருக்கலாம் அவரு, ஹார்ட் பேஷண்டாக இருக்கலாம், ஏற்கனவே யூரின் அவுட் புட் வெளியில் வரல, இவர் வாட்டி தெரியாமல் இந்த டாக்டர் இயற்கை வைத்தியம் சொன்னாருங்க, நான் பாட்டு தண்ணியை குடித்தேன், யூரின் போகலை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கிறவங்க இப்போ நாளையிலேருந்தே தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடலாம். கிட்னி ப்ராப்ளம், இந்த ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறவங்க மட்டும் யூரின் அவுட் புட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் இன்டேக். அப்புறம் இந்த மேனிப்புலேட்டிவ் தெரப்பிஸ், திஸ் ஆல் எவரிபடி நோஸ் அபவுட் இட் பிகாஸ் ஆயில் அப்ளிகேஷன்ஸ், ஆயில் மசாஜ், ஆயில் யூனோ மேனிப்புலேஷன்ஸ், ஜாயிண்ட்ல வந்து ஆயில் போட்டு மசாஜ் பண்ணி, திஸ் இஸ் தி மசாஜ் தெரப்பி. தி மேனிப்புலேட்டிவ் தெரப்பி இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் டச் தெரப்பி தட் மேக்ஸ் எவ்ரி செல் பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மசாஜ் தெரப்பிங்கிறது அந்த காலத்திலேயே எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச காலம்லாம் உண்டு. எண்ணெய் தேய்க்கிறது, அப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி குளிக்கிறது, வெயிலில் கொஞ்ச நேரம் இருக்கிறது, இதெல்லாமே வந்து ப்ராக்டிஸில் இருந்தது தான். இப்போ இன்ஸ்டிடியூஷனலி குவாலிஃபைட் ஆகி அதை வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ஒரு சரியான ஒரு மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அது மாதிரி அக்குபஞ்சர்லாம் செல்ஃபாக எல்லாம் பண்ண முடியாது. இட் இஸ் அ பார்ட் ஆஃப் யோகா அண்ட் நேச்சுரோபதி சிஸ்டம் ஆஃப் மெடிசன். இந்த 5.5 வருஷம் ஒரு டாக்டர் படிச்சுட்டு வராங்க யோகா அண்ட் நேச்சுரோபதி, 5.5 இயர்ஸ் எம்பிபிஎஸ் மாதிரி எல்லா சப்ஜெக்டும் இவங்களுக்கு உண்டு. அதுல ஒரு சப்ஜெக்ட் வந்து அக்குபஞ்சர் அண்ட் அக்குப்ரெஷர். தி ஒன்லி குவாலிஃபைட் பர்சன் டு ப்ராக்டிஸ் அக்குபஞ்சர் இஸ் பிஎன்ஒய்எஸ் மெடிக்கல் டிகிரி படித்தவங்க. யோகா நேச்சுரோபதி தான் லீகலா, அவங்க தான் படிச்சிருக்காங்க. வேற எந்த டாக்டரும் அக்குபஞ்சர்
படிச்சதும் கிடையாது கரிக்குலம் கிடையாது எதுக்கு சொல்ல வரேன்னா எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நீங்க வந்து யூ ஆல்சோ ஷுட் நோ அபவுட் ஹூ இஸ் தி குவாலிஃபைட் ஹூ இஸ் தி ஆத்தரைஸ்ட் ஃபெலோ டு டூ தட் ட்ரீட்மெண்ட் தென் பிசியோதெரபி அஃப்கோர்ஸ் யூ நோ வெரி வெல் தட் இஸ் த பிசிக்கல் தெரபி வேர் வி நீட் டு கிவ் சம் ஃபர்மெண்டேஷன் இன்ஃப்ராரெட் லைட் பேஸ்ட் ஆன் நீட் ஒன்றும் இல்லைங்க ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு ஒரு வலி இருக்கு நமக்கு மூட்டுல ஒரு வலி பெயின் இல்ல கழுத்துல லைட்டா வலிச்சுது இல்ல ஒரு மசில் பிடிச்சுக்கிச்சு ஒண்ணு வேண்டாம் ஜஸ்ட் யூ ட்ரை யுவர் செல்ஃப் வெரி சிம்பிள் ரெமெடி டேக் ஏ ஹாட் வாட்டர் இஃப் ஹாட் வாட்டர் பேக் இஸ் அவைலபிள் போர் இன் ஹாட் வாட்டர் போட்டு பேக்ல ஹாட் வாட்டர் ஊத்தி லைட்டா ஒரு ஒத்தடம் மாதிரி கொடுத்துக்கலாம் இல்லையா ஒரு ஒரு துணியில வச்சு நம்ம சுடுதண்ணியில வச்சு ஒத்தடம் கொடுத்துக்கலாம் ஏன்னா திஸ் இஸ் வை ஃபர்மெண்டேஷன் சி எனி திங் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் லெட் அஸ் ட்ரை ஒரு நாள்ல எந்த விதமான ஒரு எமர்ஜென்சியும் ஆக போறது இல்லை பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடின்னா நம்ம ஒரு இன்டர்வென்ஷன் பேசிக் இன்டர்வென்ஷன் ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு ஒரு லைட்டா வீக்கம் இருக்குது அது ஃப்ராக்சரா இல்லையான்னு பாக்குறதுக்கு ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும் எஸ் அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் டாக்டருக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுல ஐஸ் கியூப்ஸ் இருக்கு வீட்டுல எல்லார்ட்டையும் ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கு ஒரு சிம்பிள் ரெமடி ஜஸ்ட் ஐஸை எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு பாருங்க கம்ப்ளீட்டா வீக்கம் வத்திருச்சு வலி ஓடிச்சுன்னா இட்ஸ் நாட் ஏ ஃப்ராக்சர் தென் அட்லீஸ்ட் யூ கேன் பி பிசிக்கலி ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கலாம் அப்புறம் தேவைப்பட்ட நம்ம டாக்டர் போய் நம்ம டெஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம் ஸோ அதே மாதிரி குரோமோதெரபி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இந்த குரோமோதெரபியில ஒரே ஒரு விஷயத்த சொல்றேங்க நைட்ல தூங்குறப்போ தயவு செஞ்சு பெட்ரூம்ல எந்த லைட்டுமே இருக்கக்கூடாது தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ரூல் இட் ஷுட் பி டோட்டல் டார்க் பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் ஐஸ் கெட் ரெஸ்ட் உங்க ரெட்டினா இருக்கு இல்லையா அந்த ரெட்டினா வந்து ரெஸ்ட் எப்ப கிடைக்கும்னா கம்ப்ளீட்டா டார்க்கா இருக்கிறப்ப மட்டும்தான் 100% ரெஸ்ட் கிடைக்கும் ஏதாவது ஒரு லைட் வந்தா ரெட்டினா ஓபன் ஆகிடும் ஸ்கிரீன் வந்து டக்குன்னு ஃபிளாஷ் ஆகும் ஸோ லைட் இல்லாம தூங்குறது பெஸ்ட்டுங்க யூ வில் ஸ்லீப் டோட்டல் ரெஸ்ட் சப்போஸ் உங்களுக்கு நைட் லேம்ப் யூஸ் பண்ணணும் பெட்ரூம்ல நைட் லேம்ப் யூஸ் பண்ணணும்னா தி ஒன்லி சாய்ஸ் இஸ் ப்ளூ கலர் ப்ளூ லேம்ப் ரெட் கலர் போட்டால் தூக்கமே வராது தூங்கக்கூடாது அதே மாதிரி எந்த கலர் மற்ற கலர் எதுவுமே சூட் ஆகாது ப்ளூ லேம்ப் யூஸ் பண்ணுங்க பிகாஸ் ப்ளூ கலர் இஸ் தி பெஸ்ட் கூலிங் அதனால தான் இன்னைக்கு வந்து அந்த காலத்தில் பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த நம்ம வந்து ப்ளூ லேம்ப் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஈவன் ட்ரெயினில் கூட பாருங்க நைட் லேம்ப் வந்து ப்ளூ கலரில் தான் இருக்கும் ஏன்னா ப்ளூ கலர் இஸ் அ கூலிங் எஃபெக்ட் இட் காம்ஸ் யுவர் பிரெயின் ஸோ இட் வில் எயிட் ஃபார் யுவர் பெட்டர் ஸ்லீப் மேக்னெட்டோ தெரப்பி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அதெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணுறது தான் யோகா தெரப்பி தி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஏரியா யோகா தெரப்பி யோகா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பல மல்டி ஃபோல்டு ஏரியா எவ்ரிபடி சேஸ் ஐ நோ யோகா ஐ ப்ராக்டிஸ் யோகா ஐ டீச் யோகா எல்லாம் கரெக்டு ஆனால் யாரு என்ன யோகா பண்ணணும் யாருக்கு எது சூட் ஆகும் யாருக்கு எது சூட் ஆகாது யோகா இன்ஜுரி எப்படி அவாய்ட் பண்ணுறது நிறைய பேர் யோகா பண்ணி டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகி இங்கே வந்துகிட்டு இருக்காங்க ஏன்னா பெண்ட் பண்ணாமல் பெண்ட் பண்ணிட்டு தப்பான டைரக்ஷனில் பண்ணி அதெல்லாம் நிறைய நடக்குது ஏன்னா இப்போ யோகா யோகான்னு எல்லா இடத்துலையும் சொல்கிறதுனால பட் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் உங்கள் ஏஜு உங்கள் பாடி கண்டிஷன் உங்கள் மனநிலை உங்களுடைய ஃப்ளெக்சபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி யூ கேன் செலக்ட் ஃபியூ ஆசனாஸ் ஆசனாஸுங்கிறது போஸ்டர் நின்றுட்டு பண்ணக்கூடிய சில போஸ்டர் உட்காந்துட்டு பண்ணுறது படுத்துட்டு பண்ணுறது ஆசனாஸ் அதே மாதிரி மூச்சு பயிற்சி பிரீத்திங் எக்ஸசைஸ் தி ஒன் ஆஃப் தி பெஸ்ட் மெடிசன் ஃபார் ப்ரெசன்ட் சீனரியோ இன்னைக்கு இந்த கோவிட் சுச்சுவேஷன்ல நம்மளை காப்பாற்ற போறது ஒன்னே ஒண்ணுதான் தட் இஸ் பிரணாயமா தட் இஸ் அ பிரீத்திங் எக்ஸசைஸ் விச் இம்ப்ரூவ்ஸ் யுவர் லங் கெப்பாசிட்டி அந்த வைரஸ் தப்பி தவறி மூக்குல இருந்து தொண்டையில இருந்து அது மூக்குலையும் தொண்டையில இருக்கிற வரைக்கும் நம்ம சேஃப் அதை விட்டு கீழே இறங்கி ட்ராக்கியாவில் உள்ள நுழைஞ்சு லங்ஸ்ல போய் ஆல்வியோலை அந்த ஏர் சேக் அங்கே போயிடுச்சுன்னா தென் இட் கிரியேட்ஸ் லாட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் ஈவன் இட் கேன் டேக் அவே அவர் லைஃப் அவர் பிரீத் ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் வி ஆர் இன்சிஸ்டிங் எவ்ரிபடி ப்ளீஸ் லேர்ன் ப்ராப்பர் பிரணாயமா பிரீத்திங் எக்ஸசைஸ் அட்லீஸ்ட் ஃபார் 10 minutes மார்னிங்கும் 10 minutes ஈவினிங் ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க டைம் இல்லை ஆமா டைம் இல்லதான் எவ்ரிபடி இஸ் பிஸி எவ்ரிபடி இஸ் யூனோ கோயிங் வித் 360 degree யூனோ ஆக்டிவிட்டிஸ் கரெக்ட் பட் ப்ளீஸ் ஸ்பெண்ட் சம் டைம் தட்ஸ் வை ஐ செட் மை ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் இன்வெஸ்ட்மெண்ட் நவ் டைம் இஸ் டு இன்வெஸ்ட் யுவர் டைம் யுவர் இன்வெஸ்ட் யுவர் டைம் ஃபார் யுவர் ஹெல்த் ஏன்னா ஹெல்த் வந்து நம்ம கையில தான் இருக்கு இன்னைக்கு எங்கேயாவது 1 crore rupees ஹெல்த் விற்கிறாங்க ஒரு 5 kilo ஹெல்த் விற்கிறாங்கன்னா போய் ஓடி போய் வாங்கிடலாம் ஏன்னா மணி சம் பீப்புள் ஹாவ்
இல்லாதவங்களுக்கு அது வேற விஷயம் ஆனா அந்த மாதிரி செட்டப் இது வரைக்கும் இன்னும் வரல சோ ஹெல்த் நம்ம கையில தான் இருக்கு அப்போ பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நவ் எவ்ரிபடி சுட் லேர்ன் இட் இஸ் அ மஸ்ட் இட் இஸ் அ மேண்டேட்டரி அதனால நீங்க தயவு செஞ்சு நம்ம நம்மளே சொல்லி கொடுக்கலாம் நம்ம யோகா டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம் யோகா வீடியோ நம்ம இருக்கு யாருக்குனாலும் நம்ம வி ஆர் ரெடி டு டீச் சோ தட் யூ கேன் லேர்ன் இட் யூ கேன் பிராக்டிஸ் சின்சியர்லி அதுக்குன்னு டயத்தை ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு மனக்கெட்டு காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 10-10 நிமிஷம் பண்ணுங்க பிளீஸ் சோ திஸ் ஆர் தி ஃபியூ யோகா நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் வேர் அவர் ஹாஸ்பிட்டல் ஹேஸ் காட் வெரி குட் யூனோ செட்டப் and I request all my you know friends you know who is listening this please visit once invest 1 hour time and see that all these treatments are available here and it is worth spending some time here and take the treatment learn the process then you improve the health like mud bath we have fomentation enema is the one concept even now we have introduced for our patients self enema Ahimsa Enema, which Gandhiji was very much particular about these treatments, hydrotherapy treatments, mud bath, enema, nature cure. He was the person, our Mahatma Gandhi, he said, Iruvudhamsa Thittathila was one. Iruvudhamsa Thittam one potare, and Iruvudhamsa planning Thittathila, one Thittam vandhu, over gramathukku the yoga erikai mathu ponu edirkar. Andha kaalathile avar sonnaru, India like a country like India needs this naturopathy, nature cure treatment. Yena, most economic, self-reliant, and also we can practice easily. The enema, the enema can vaangi vechikitte self enema eppadi edukkenu kattukittu nam solli kuduthrom yaar thevai illa or enema can veetla irundha kodiye unga kuda or doctor irukkarna artham edhavadhu chinna prachana or sali pidichiruchu or vaithu lesa vayiru valikudhu lesa gas problem irukna just or enema edutha podum that cleans the entire toxins and you are relief ஒரு சிம்பிள் ரெமடியிலேயே மேஜர் காம்ப்ளிகேஷன்ஸ் அவாய்ட் பண்ணிடலாம் நிறைய ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கட் ஆஃப் ஸோ திஸ் ஆர் தி யோகா யூனோ அஷ்டாங்க யோகா 8 லிம்ஸ் ஆஃப் யோகா யமா நியம ஆசனா பிராணாயமா பிரத்யாகார தாரணா தியானா சமாதி ஸோ இங்கே வந்து நம்ம சமாதி ஸ்டேஜும் போக தேவையில்லை வி ஆர் கோயிங் ஃபார் தியானா லெவல் மெடிடேஷன் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆசனா பிராணாயமா அண்ட் மெடிடேஷன் ஸோ இங்க யமா நியமாங்கிறது ஒரு சோசியல் டிசிப்ளின் செல்ஃப் டிசிப்ளின் இப்போ முக்கியமாங்க இதுவும் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும் ஏன்னா நான் ஒரு ஒரு விஷயம் என்னன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது அப்படின்னு சொன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இல்லை அந்த ஸ்ட்ரெஸ் எதனால வந்தது அப்படிங்கிறத ஒரு அனாலிசிஸ் பண்ணி அதை வந்து நம்ம ரெமடியல் மெசர் பண்றதுக்கு இந்த இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் பட் சிம்பிள் ஆசனா பிராணாயமா அண்ட் மெடிடேஷன் And you know, relaxation technique will make you better health. So this is the Pancha Tantra. Every home, every house should have this slide, this you know the chart. இது வந்து ஒவ்வொருத்தருடைய பெட்ரூம்லயே ஒட்டிக்கணும் ஒவ்வொரு கிச்சன்லயே இருக்கணும் because இது யாரால எல்லாம் முடியுமோ இது முடியும் அப்படின்னு பண்றவங்க நிச்சயமா டாக்டர் தேவைப்பட மாட்டாரு ஆஸ்பத்திரி பக்கமே போக தேவையில்லை அவரே ஒரு டாக்டர் ஆயிடுவார் ஏன்னா இது பண்ணாலே அவருக்கு வியாதியே வராது ஸோ பட் ஹவு மச் வி கேன் ப்ராக்டிஸ் திஸ் இஸ் வெரி சிம்பிள் தாங்க 2 மீல்ஸ் எ டே இஸ் சஃபிஷியன்ட் டு மெயின்டைன் அவர் ஹெல்த் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் ஈட்டிங் தான் ஜாஸ்தியா இருக்கு இன்னைக்கு ஓவர் ஈட்டிங் தான் நமக்கு ரிக்குயர்மெண்ட்டை விட அதிகமாக தான் நம்ம சாப்பிட்றோம் ஸோ அது அதனாலதான் 2 மீல்ஸ் எ டே வில் பி மோர் தேன் சஃபிஷியன்ட் அண்ட் வாட்டர் இன்டேக் ஆஸ் ஐ டோல்ட் யூ Please drink more water. The more water means 3-4 liters you are supposed to drink. அது இந்த மாதிரி ஒரு கோவிட் சுச்சுவேஷன்ல தயவு செஞ்சு தண்ணி குடிக்கிறது நிறைய குடிங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபாஸ்ட் அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஏ வீக் இவர் வந்து ஒன்ஸ் ஏ வீக் சொல்லியிருக்காரு பஞ்சதந்திரா நான் அட்லீஸ்ட் சொன்னது 15 days தான் ஒன்ஸ் இன் 15 days சொன்னேன் ஆனா ஒன்ஸ் ஏ வீக் யாரெல்லாம் செய்ய முடியுமோ கண்டிப்பா அவங்களுக்கு வியாதியே வராதுங்க தட் இஸ் அ கேரண்டி ஆஸ்பெக்ட் தென் எக்ஸசைஸ் ஃபார் ஹாஃப் அன் அவர் தட் இஸ் அ 30 minutes யோகா 30 minutes அதர் பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் You can go for walk. If you like walking, you do for walking. But Anna, don't miss yoga. Yoga is a mandatory with the breathing pranayama techniques. And if possible, the meditation is very important. And whichever prayer you like, it is a prayer which makes you, the mind more healthy. So this area is very important area because
present situation is COVID situations. So here we need to improve our innate immunity. எல்லாருமே சொல்றாங்க எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கு, இம்யூனிட்டியை டெவலப் பண்ணு. எஸ் இட்ஸ் நத்திங் நியூ. அவர் ஓன் பாடி இஸ் ப்ரொடெக்டிங் அஸ். ஏன்னா காட் ஹஸ் ஸ்ட்ரக்சர்ட் லைக் தட், இட் ஹஸ் ஸ்ட்ரக்சர்ட் லைக் தட். நேசல்ல ஏதாவது உள்ள நுழைஞ்சா உடனே தும்மிடுவோம். ஏன்னா ஏதாவது ஒரு டஸ்ட் பட்டா உடனே தும்மல் வந்துடும். ஏன்னா இட் ப்ரொடெக்ட். ஸ்கின்ல ஏதாவது ஒன்று வந்து அலர்ஜி வந்துடும், உள்ள விடாது. அது மாதிரி ஈஸியாக நுழைய முடியாது. அந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு. அப்படியே அது ஃபாரின் பாடி உள்ள போயிட்டா, உள்ள ஃபாரின் பாடி விச் இஸ் நாட் ரிக்வயர்ட், பாடி ட்ரை டு எலிமினேட். அது அந்த பாடி செல்ஸ் ஃபைட் பண்ணும். அந்த அந்த லியூகோசைட்ஸ், அதை ஒயிட் பிளட் செல்ஸ் சொல்றாங்க, டி செல்ஸ் சொல்றாங்க. தேர் ஆர் இம்யூனோகுளோபுலின்ஸ், இம்யூனோகுளோபுலின்ஸ் அண்ட் தேர் ஆர் மெடிக்கலி பேசணும்னா தேர்ஸ் லாட் ஆஃப் அதர் யூனோ யூனோ நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ். தேர் ஆர் லாட் ஆஃப் அதர் யூனோ ப்ரோட்டீன் மாலிகுல்ஸ் விச் வில் ஹெல்ப் டு இம்ப்ரூவ் யுவர் innate immunity. It fight against the foreign cells, unwanted cells, the unwanted bacteria, unwanted virus, and adala fight panakudiyadha natural immunity. And to reduce the stress, stress ingiradhu vandhunga ellarku irukku. Stress illadhaame uyiroda irukave mudiyadhu, ana andha stress level irukku. Adu eu stress ah irukona distress aayira koodadhu. So it should be a normal balanced level of keeping our control. ஆனா ஹை ஸ்ட்ரெஸ் இருந்தா இட் வில் ரிடியூஸ் யுவர் இம்யூனிட்டி. இன்னைக்கு வந்துங்க என்னுடைய அனுபவத்தில் வி ஆர் மெயின்டைனிங் நியர்லி அபவுட் மோர் தென் 1500 கோவிட் பேஷண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஓமந்துருவாரில் எங்கள் யோகா நேச்சுரோபதி டாக்டர்ஸ் ஒரு 400 பேர், 450 பேர் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்லேயும் யோகா நேச்சுரோபதி டாக்டர்ஸ் பார்க்குறாங்க. இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் வைஷ்ணவ் காலேஜ்லேயும் பார்க்குறாங்க, லயோலா காலேஜ். அங்கெல்லாம் நாங்கள் பார்த்த வரைக்கும் எங்களுடைய அனுபவத்தில் இந்த இந்த 1 month பீரியட் ஆஃப் அவர் எக்ஸ்பீரியன்ஸ், த ஸ்ட்ரெஸ், த ஃபியர் அலோன் இஸ் கில்லிங் த பீப்புள். அதுதான் அது அது வந்து நாங்கள் கண்கூட நாங்கள் பார்த்தது. ஏன்னா அந்த பயம், அந்த அந்த பயத்தில் ஹார்ட் பீட் போகுது பாருங்க 100, 110. அப்புறம் அவருடைய இம்யூனிட்டி அப்படியே டவுன் ஆகுது. அவர்கிட்ட போய் நாங்கள் பேசி கவுன்சிலிங் பண்ணி அவருக்கு தைரியம் சொல்லி அவர் வந்து ஐசியூல படுத்திருக்காரு, ஆக்சிஜன் போயிட்டு இருக்குது, அவருக்கே நம்பிக்கை இல்லை வெளியில வருவாருன்னு. அவர் என்ன சொல்றாரு, டாக்டர் உண்மையிலே என் கதை முடிஞ்சு போச்சு டாக்டர், என் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொல்லிடுங்க, என் ஒய்ஃபை கூப்பிடுங்க, ஒய்ஃபுக்கு பிபி எல்லாம் போட்டு உள்ள கூப்பிட்டு போனா அழுகிற. ஏன்னா அந்த பயத்துல. அப்புறம் அவருக்கு ஒரு வாரமாங்க எங்க டாக்டர்ஸ் கூட போயிட்டு 1 hour 2 hours இருந்து அவருக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து அவர் ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சி தைரியம் சொல்லி இன்னைக்கு அழகா ஒரு இன்ஸ்பெக்டர் வெளியில எம்எம்சில இருந்து அவர் போட்டோஸ் எல்லாம் எங்கிட்ட இருக்கு, எல்லாமே எவிடன்ஸ் பேஸ்ட் தான், டாக்குமெண்ட் பண்ணிருக்கோம். அவர் அழகா இன்னைக்கு சொல்றாரு, இந்த அந்த ஒரு வாரத்துல எங்க டாக்டர் வந்து அந்த அளவுக்கு பேசி மோட்டிவேட் பண்ணி ஒரு தைரியம் சொல்லலைன்னா நிச்சயமா ஆயிக்கூடாது, நான் என் லைஃப் இல்லை அப்படின்றது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பயம், பயப்பட வேண்டியதே இல்லைங்க. இது நார்மல் ஆர்டினரி வைரஸ். இட் இஸ் எனி அதர் லைக் வைரஸ் மாதிரி தான் இந்த வைரஸும். இம்யூனிட்டி லோ, ரொம்ப லோ ஆகிறப்போ கிட் பைட்டிங் தி டிசூஸ், இட் பைட்டிங் தி லங்ஸ் அண்ட் இட் பைட்டிங் தி ஆர்கான்ஸ். ஸோ அதனால அதனால நம்ம இம்யூனிட்டி எப்படி டெவலப் பண்ணணும் அண்ட் ஸ்ட்ரெஸ் லெவலை எப்படி பேலன்ஸா வச்சுக்கணும் அப்படிங்கறத நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணாலே இது ஒன்றும் பண்ணாது. ஈவன் கோவிட் பாசிட்டிவா இருந்தா கூட பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சர்வசாதாரணமா ஒரு 10 நாள் 12 நாள்ல இந்த சிம்பிள் மெசேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா திருப்பி ஜம்முன்னு 12 நாள் கழிச்சு நம்ம வாட்டு வெளியில வந்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். அது ஒண்ணுமே பண்ணாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா பயந்துட்டு நைட்டு சரியா தூங்காம பயந்து போய் இருந்தோம்னா அந்த வைரஸ் வந்து நம்மளை விட மல்டிப்ளை ஆகி இட் வில் டேக் அவர் லைஃப். தென் ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் தொண்டையில தான் வைரஸ் லோடு இருக்கு. இங்க தாங்க அந்த அந்த தொண்டையில தான் வைரஸ் ஃபுல்லா இருக்கும், மூக்குல இருக்கும். இதுக்கு என்னது, ரெண்டு நாங்க சொல்லக்கூடிய வைத்தியம். ஒண்ணு, நல்ல ஹாட் வாட்டரை குடிக்கணும். ஹாட் வாட்டர்ல சால்ட் போட்டு நல்லா கார்கில் பண்ணணும். இதை பண்ண பண்ண என்ன ஆகும், தொண்டையில் கூட வைரஸ் எல்லாத்தையும் அந்த வைரல் லோடு வந்து வாஷ் அவுட் ஆயிடும். அடுத்து நேசல் கேவிட்டி, நேசல் கேவிட்டிக்கு என்ன வழி, ஒரே வழி ஸ்டீம் இன்ஹலேஷன். நல்லா நம்மகிட்ட இருக்கு, நுச்சியில இருக்கு, வேப்ப இலை இருக்கு, மஞ்சள் இருக்கு, இல்ல ஒண்ணுமே கிடைக்கலையா, வெறும் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஆவியை பிடிச்சு நல்லா மூக்கோலையை இழுத்து விட்டோம்னா கம்ப்ளீட்டா அங்க இருக்கிற வைரஸ் எல்லாம் ஓடிடும், ஒண்ணுமே இல்லை. அதை விட இன்னும் அடுத்த ட்ரீட்மெண்ட் என்னன்னா நேசல் இரிகேஷன். இன்னைக்கு தாய்லாண்டில் நம்மளை விட இந்தியா முதல்ல அங்கதான் அஃபெக்ட் ஆச்சு. ஆனா
தாய்லாந்து சக்சஸ் என்னன்னா அவர் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து நேஷனல் இரிகேஷன், இன்னைக்கு பேப்பர் எல்லாம் பப்ளிஷ் பண்ணி அவங்க கண்ட்ரில இருந்து ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய ஹேபிட்டே என்னன்னா அவங்களுடைய கல்ச்சர்லயே நேஷனல் இரிகேஷனே இருக்கு, கிளீன்சிங் தி நேஷனல் இது த்ரோட் இது, அது பண்ணிதான் எங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லி ஓபன் ஸ்டேட்மெண்டே கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவங்க குடிச்சது என்னது, ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து இஞ்சி லெமன். இந்த இஞ்சியும் லெமனும் குடிச்சு அவர் என்ன சொல்றாங்க, நீங்க தைரியமா இருங்க, ஒண்ணுமே இல்லை, இந்த ரெண்டையும் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுமே டாக்குமெண்ட் பண்ணி அவங்க இப்ப ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் நார்மல் குயிக்கா நம்மளுடைய லைஃபுக்கு திரும்பி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இதுல இருக்கு. இது வந்து ஒருத்தருக்கு வந்தா நான் 14 நாள் அப்படின்னு ஒரு குவாரண்டைன் பீரியட் ஒரு, ஆனா 7 நாள்லயே 6 நாள்லயே சரியாயிடும், 8 நாள்லயே அவங்களுக்கு சரியாயிடும். சின்ன சின்னதுதான், ஒரு மைல்ட் ஃபீவர், ஒரு காஃப் இல்ல த்ரோட் இன்ஃபெக்ஷன், த்ரோட் பெயின் இருந்ததுன்னா இந்த ஸ்டீம் இன்ஹலேஷனு, கார்கிளிங்கு, இந்த நம்ம சொன்ன நேச்சுரல் இம்யூன் பூஸ்டிங், என்ன சொல்றது, நேச்சுரல் இம்யூன் பூஸ்டிங் ஹார்ட் ட்ரிங்க் இருக்குது, அந்த ஜூஸ் ஃபார்ம், அதெல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நாங்க அந்த கைட்லைன்ஸ் எல்லாமே ஷேர் பண்றோம், அதை நீங்க பாருங்க. அது வீட்லயே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய வெளியில இருந்து எதுவும் வாங்கணும் அவசியம், எல்லாமே நம்ம ஹவுஸ்ல கிடைக்கக்கூடியதுதான். இது எல்லாமே நம்ம குடிக்க குடிக்க கம்ப்ளீட்டா அப்பப்போ வைரல் லோடு வந்து கிளீன்ஸ் ஆயிடும். So this is the which we have given. So what is the natural immune boosting fresh juice enna na irkano idu vandu just namu vandu idella vandu ovvonume research paper la paathu evidence based ah enga team of doctors idu vandu eppo na february last week e naanga usar aayitu february last week usar aagi march 2nd day we have prepared this guidelines march 2nd we have released this enna sonna appdi sonna every home should have this. எவ்ரி ஹோம் சுட் ப்ரிப்பேர் திஸ். நீ போய் ஆரம்பிச்சிருங்க சொல்லிட்டு நம்ம ஐஏசியில் நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராமில் நம்ம வழிகாட்டில் அப்படி ஜிஓவும் போட்டு இதெல்லாம் போட்டிருக்கணும். ஸோ அதில் நெல்லிக்காய், துளசி, ஜிஞ்சர் அண்ட் லைம் ஜூஸ் அண்ட் டர்மரிக் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிக்க சொல்லியிருக்கோம். அப்புறம் நேச்சுரல் இம்யூன் பூஸ்டிங் ஹார்ட் ட்ரிங்க்ஸ் இது வந்து ஜிஞ்சர், துளசி, பெப்பர் அண்ட் அதிமதுரம். அதிமதுரம் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ரூட் விச் ஹெல்ப்ஸ் யூனோ ஆன்டிவைரல் அண்ட் டர்மரிக். அதே மாதிரி யோகா தெரப்பில கூட சில ஆசனங்கள், சில பயிற்சி வந்து கிளாண்டை வந்து ஸ்டிமுலேட் பண்றதுனால அந்த இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுதுங்கிறதுக்கு ரிசர்ச் பேப்பரோட எவிடன்ஸோட இது வரைக்கும் வந்து ரிசர்ச் பேப்பர் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுல எது பெஸ்ட்னு, ஏன்னா நிறைய பேருக்கு டைம் இல்லைங்கிறது ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ அதனால அவங்களுக்கு என்ன சூட் ஆகும்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஹாட் வாட்டர் கார்கிளிங் பண்ண சொல்லியிருக்கோம், ஸ்டீம் இன்ஹேல் பண்ண சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த சன் பாத் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இந்த சூரிய குளியல் அப்படிங்கிறது வந்து சன் பாத்துங்கிறது வந்து நாங்கள் எங்கள் நேச்சுரோபதி யோகாவில் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சன் பாத்துனே ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாங்கள் அப்போ எல்லா பீப்புளுக்குமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமாவது சன்லைட்டில் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம நேச்சர் ஆஃப் ஒர்க்கே வாஸ் அண்டர் தி சன். நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸு, கிராண்ட் ஃபாதர்ஸு, ஃபேமிலிஸு, வில்லேஜில் இருக்கிறவங்க ஃபீல்டில் ஒர்க் பண்ணாங்க, ஃபீல்டில் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி என்னன்னா வெயிலே பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க, வெயிலுக்கே போகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்சி, விட்டமின் டி குறைஞ்சிருந்தா, கால்சியம் குறைஞ்சிருந்தா, இன்னைக்கு கோவிட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா லங்ஸ் மட்டும் அதை அஃபெக்ட் ஆகுது இல்லை, பிளட் வந்து திடீர்னு கிளாட் ஆயிடுது, பிளட் சர்க்குலேஷன் திடீர்னு நின்று போகுது, ஆர்கான் ஃபெயிலியர் ஆகுது. இது காரணமே என்ன அப்படின்னு சொன்னா விட்டமின் டி டிஃபிஷியன்சி, கால்சியம் டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நாங்கள் யோசிச்சுதான் முதல்ல என்ன சொன்னோம், சன் பாத் எடுங்க. இன்னைக்கு அரியலூர்ல 400 பேஷண்ட் எல்லாருமே யோகா நேச்சுரோபதியை ஃபாலோ பண்ணி அத்தனை பேரும் அந்த போட்டோஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அமேசிங்கா இருக்கும். அவ்வளவு பேருக்கும் காலையில 20 நிமிஷம், சாயந்தரம் 20 நிமிஷம் சன் பாத்து கொடுத்து யோகா சொல்லி கொடுத்து ஒருத்தர் கூட, நாட் ஈவன் ஒருத்தருக்கு கூட ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வராம அத்தனை பேரையும் சேஃபா இன்னைக்கு வீட்டுக்கு போயிருக்காங்க. அவ்வளவு பேருமே இன்னைக்கு அதுல நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, அவங்க ஆடியோ வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட், கையில இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட், அதவே நம்ம செய்யலன்னா தென் இட் இஸ் ஆல் யூனோ வி ஹாவ் டு மேக் அவர் மைண்ட் டு தட். ஏன்னா ஈஸியா கிடைக்குது, ஃப்ரீயா கிடைக்குதுன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கலன்னு சொன்னா இட் இஸ் அவர் இக்னோரன்ஸ். நெக்ஸ்ட் அரோமா தெரப்பி, வி ஹாவ் ஸ்பெஷல் ஆயில், யூகலிப்டஸ் ஆயில், லெவெண்டர் ஆயில், விச் இஸ் ஆன்டி வைரல் அண்ட் விச் வில் கிளியர் தி, திஸ் இஸ் தி ஆக்டிவிட்டீஸ் விச் வி ஆர் கிவிங் ஃபார் அவர் பேஷண்ட்ஸ், கோவிட் ஆக்டிவிட்டீஸ். ஒரு கோவிட் சென்டர்ல நம்ம அரோமா ஆயில் சப்ளை பண்றோம், அந்த இம்யூன் பூஸ்டிங் ஹார்ட் ட்ரிங்க், நம்ம ஜூஸ் எல்லாமே நம்மளே போட்டு அங்கே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம டாக்டர்ஸ், திஸ் டாக்டர்ஸ் ஆல் யோகா நேச்சுரோபதி டாக்டர்ஸ். கேன் வி இமேஜின் தட் ஏ டாக்டர் விச் இஸ் கோயிங் இன்சைட்
and talking with the patient and the covid positive patients ku avangalukku ella inda yoga solli kuduthu counseling panni avangalukku and breathing exercise solli kuduthu avangala and or dhairyatha kuduthu avangala safe ah oru vaaram 10 naal vechirundhu avangala velila anupuradhukku nama team of doctors ella central layume tamil nadu la irukkakoodi avlo centers layume paathinga nama yoga natural doctors are fully committed involved and they are giving the treatments mudinja nelika and nelika enna pandrom nelika juice potu kuduthrom or nelikaya kaiyila kuduthra vendi avanga eppo ella time kedikudho minne alaga chew panni avanga saapittu irukalam so this is the activities which we are doing the whole tamil nadu so this is the basic you know statistics this is only just for awareness and for information purpose so all these patients where we are reaching the people ena home quarantine la irukkravangalukku telephone ku moolama pesi avangalukku video anipi enga doctors pesiittu irukanga adhe mari center la quarantine centers appuram neraiya per vandu positive cases colleges la anganga vandu covid care center la vechirukanga appuram patients with symptoms enga hospital la thangi irukanga hospital irukkravangalukku ange treatment procedures so these are the things which we are able to do and reach the people you know who got affected and preventive side this is the most important area which already I have covered you know what makes the fear alone which you know kills us adhu dhaan nadakkudhu the fear anxiety depression financial distress suicidal tendencies neraiya per pathina suicide ipo nadandittu irukinga ena or bayam vandirudhu enna bayam naanga onnu self fear adhu family fear அடுத்து ஃபேமிலியில கவனிக்கிறதுக்கோ இல்ல பாக்குறதுக்கோ ஒண்ணு போக முடியாது போனா இவருக்கு தொற்று வந்துடும் ஒரு பயம் வந்துடும் அடுத்து வந்து அவர் அலோனா இருக்காரு டிப்ரெஷன் ஆயிடுறாரு அப்புறம் அவருக்கு வந்து லைஃப்ல ஒரு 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 கான்ஃபிடன்ஸ் போயிடுது ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து வி ஹவ் டு எஜுகேட் வி ஹவ் டு எஜுகேட் அண்ட் வி சுட் ஹாவ் தி கான்ஃபிடன்ஸ் ஸோ ஃபியர் அலோன் கில்ஸ் அஸ் தி ஃபெய்த் அலோன் கியூர்ஸ் அஸ் இதுதான் இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வி சுட் ஹாவ் ஃபெய்த் கான்ஃபிடன்ஸ் ஃபியர் the other factor but death rate vandu patients death rate la maximum death rate vandu maina varakudiya and comorbidity solranga liya adha vandu pathina inda hypertension illa diabetes illa aged adhe mari obesity massive obesity adhe mari indha mari smokers daya senji inda tobacco la use pandravanga smoking inda temporary ah kuda avanga nethirlam ena konja naaliki ena because we have to survive we have to live with our life so at least smoking ena and the tobacco and the nicotine level and idu adhimaarappo and virus kondatama irukku enna theriyala adu ulla poi ella dance ah ella paattu nammala close panniru so mudinja alavu inda tobacco alcohol indha mari item ella konjam korachikiradhu nalladhu and better healthy diet habits as I told you the dietary habits very very important junk food la saapradha avoid pannunga என்ன நிறைய டீ காஃபி குடிக்கிறதே முதல்ல குறைச்சிக்கணும் அண்ட் ட்ரை டு சேஞ்ச் யுவர் டயட்டரி ஹேபிட் டுவர்ட்ஸ் நேச்சுரல் டயட்டு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி இதுக்கு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிக்கணும் இந்த தேவையில்லாமல் இந்த சிப்ஸு இந்த ஸ்நாக்ஸு இந்த ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இல்லை அவாய்ட் பண்ணுறது உத்தமம் ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ ஈவன் அனிமல் ப்ரோட்டீன் பெட்டர் டு ரெடியூஸ் ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வந்து பேசிக்கலி நம்ம வந்து நான் வெஜிடேரியனாக இருக்கலாம் ஏன்னா வெஜிடேரியன் நோ இஷ்யூ அவங்க நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை ஓகே ஆனால் நான்வெஜிடேரியனாக இருக்கிறவங்க முடிஞ்ச அளவு ஃப்ரீக்வன்சியாக குறைச்சிக்கோங்க நான்வெஜிடேரியன் வந்து டைம் பீயிங் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க ஏன்னா இந்த அனிமல் ப்ரோட்டீன் வந்து இட்ஸ் நாட் செல்லுலார் லெவலில் கொஞ்சம் அதனுடைய வீரியத்தை அதிகப்படுத்து அப்படிங்கிறது ஸ்டடி ப்ரூவ் ஆயிருக்கு ஸோ அதனால் அனிமல் ப்ரோட்டீனை கொஞ்சம் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிறது நல்லது ஏன்னா ஆட்டோ இம்யூன் டிசீஸ் எல்லாமே அக்ரவேட் ஆகுது நம்மளுடைய மார்க்கர்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது ரிசப்டார்ஸ் லெவல் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது ஸோ டெஃபினெட்லி இட் ஷோஸ் தட் கொஞ்சம் அது வந்து வைரஸுக்கு சாதகமா இருக்கு நமக்கு சாதகமா இல்லை ஸோ அதை வந்து மினிமைஸ் பண்ணிக்கிட்டு நடக்குது ஸோ திஸ் ஆர் தி யூனோ டிஃப்ரெண்ட் யூனோ கார்டியோ மெட்டபாலிசம் அண்ட் யூனோ மஸ்குலர் டிசீஸ் ஸோ இது எல்லாமே வந்து வெயிட் அதிகமானாலும் பிரச்சனை மொபிலிட்டி இல்லைனாலும் பிரச்சனை and you have the you know sugar level vandu metabolic la vandu sugar level la vandu control ah vechikano or diabetes appdin sonna or diabetes na enna ellathukku irukkinga sugar illadhavanga paakradhu romba rare irukku ana adha vandu control sugar vandu diabetes vandu disease e kediyadhunga avanga bayapada vendi avasiyame illa enna input kudukromo adhu dhaan avanga output ah varudhu
இங்க இன்புட்டை ரெகுலேட் பண்ணிட்டா அவுட்புட் வந்து ரெகுலேட் ஆயிடும். ஸோ இன்புட்ல எவ்வளவு சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எப்ப சாப்பிடணும், எங்க சாப்பிடணும், இது எல்லாமே ஒரு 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 அளவுகோல் இருக்கு. ஸோ அந்த டயட் பேட்டர்னை கொஞ்சம் மாத்திட்டு கொஞ்சம் வெந்தயம், வெந்தயம் சாப்பிடலாங்க. வெந்தயம் வந்து கெடுதலே கிடையாது. கொள்ளு சூப்பு குடிக்கலாம், வெந்தயம் சாப்பிடலாம், கீரை சாப்பிடலாம். அதே மாதிரி நிறைய அந்த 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 டயபெட்டிஸ்க்கு உண்டான ஆன்டி டயபெட்டிக் எல்லாம் இருக்கு, அதை வந்து நம்ம கொஞ்சம் டே டு டே இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம், யோகா. இதெல்லாம் பண்ணாலே சுகர் ஆட்டோமேட்டிக்கி உங்களுக்கு 120, 130, 140 மேலே போகவே போகாதுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கலாம், ஃபைபர் ஃபுட் நிறைய எடுத்துக்கலாம். ஸோ தேர் ஆர் வேஸ் டு கண்ட்ரோல் யுவர் சுகர் லெவல். சுகர் லெவலுங்கிறது ஒரு 120, 130 அந்த ரேஞ்ச், 140 வரைக்கும் வச்சுக்கிட்டோம்னா சேஃபர் ஜோன், புரியுங்களா? அதனால 140 வந்துட்டாலே டயபெட்டிஸ் அப்படிலாம் அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அப் டு 140 பிபி சுகர் போஸ்ட் லைன்ஸ், ஈவன் 160 வரைக்கும் கூட வி கேன் எக்ஸ்டெண்ட், தட் இஸ் ஓகே. பட் அதை விட கொஞ்சம் எல்லாம் பார்த்துக்கோங்க. HbA1c 3 months ஆவரேஜ் அது செக் பண்ணுவாங்க. அந்த 3 months ஆவரேஜ் வந்து எப்பயுமே தி பெஸ்ட் டு கீப் 6 அந்த ரேஞ்சில் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. 6 இல்லை 6.5 அதுதாங்க, 6 தாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதை விட 7, 8 சிலர்லாம் என் பேஷண்ட்ஸ் ஒருத்தர் வர அவர்லாம் 9 வச்சிருக்காரு. என்னன்னு கேட்டால் அதெல்லாம் யாருமே செக் பண்ணுறதுக்கு சாப்பிட்றாரு அப்படின்னா அது கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் தானே. ஸோ பெட்டர் டு கண்ட்ரோல். நெக்ஸ்ட், ஸோ திஸ் இஸ் தி ஆல்ரெடி ஐ டோல்ட் யூ தட் பஞ்சதந்திரா வேர் எவ்ரிபடி கேன் ஃபாலோ அண்ட் ஃபார் யுவர் நீட், ஸ்பெசிஃபிக் நீட், உங்கள் ஹெல்த் சம்மந்தமாக வேணும்னா ஒரு குவாலிஃபைடு யோகா நேச்சுரோபதி டாக்டரை நம்ம கான்டாக்ட் பண்ணி அவரை வந்து ப்ராப்பராக படித்தவரை. ஏன்னா இன்னைக்கு ஏன் திருப்பி சொல்கிறேன்னா யோகாங்கிற பேரில் அது உங்களுக்கு தெரியாது இல்லை, நாங்களே நிறைய உங்களே நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம், நிறைய இப்போது கேசஸ் வேறு நடந்துகிட்ருக்குது. யாரை பார்த்தாலும் ஒரு 4 படிச்சுட்டா உடனே அவர் டாக்டர் ஆகிடுறாரு, அவர் டாக்டர் ஆகி ஒரு போட போட்டுட்டு வசூல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இது என்னடா, இது ஈஸியான ஒரு ப்ரொஃபஷனாக இருக்கும்னு தெரியல. ஆனால் நிச்சயமா ஒரு டாக்டர்னா லைசன்ஸ் வாங்கியிருக்கணும், அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும், மெடிக்கல் கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு ரூல் இருக்கு. அதனால நீங்க குவாலிஃபைடு யோகா நேச்சுரோபதி டாக்டர்ஸ் வந்து தமிழ்நாடு மொத்தம் கிட்டத்தட்ட 2000 இருக்காங்க, எல்லா தாலுகாவிலையும் இருக்காங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்காங்க, எல்லா மெடிக்கல் காலேஜ்லயும் இருக்காங்க, கவர்மெண்ட்லயும் இருக்காங்க, பிரைவேட்லயும் இருக்காங்க. ஸோ அதனால அது வந்து படித்த டாக்டர் யோகா டாக்டரை பார்த்து யோகா கற்றுக்கணும். சும்மா யோகா டீச்சர் ஒரு வாரம் படித்தவங்க, 10 படித்தவங்க இல்லை, நான் எல்லா யோகாவில் பிஹெச்டியும் பாரு, பிஹெச்டி யோகா பண்ணியிருக்கலாம், ஆனால் அவர் யோகா எஜுகேஷன் பண்ணியிருப்பார், மெடிக்கல் கான்செப்ட் மெடிக்கல் நாலேஜ் இருக்காது. ஸோ இது வந்து நம்ம வி ஹவ் டு ஐடென்டிஃபை அண்ட் இட்ஸ் அவர் டியூட்டி டு கான்டாக்ட் தி கரெக்ட் பர்சன். தமிழ்நாட்டில் இவ்வளவு டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட்ல இருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஊரில், நீங்கள் மதுரையா, மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, மதுரை டிஸ்ட்ரிக் தாலுக் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, தேனியா தேனி டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, சென்னையில் சுற்றி சுற்றி நீ எங்கே போனாலும் யோகா நேச்சுரல் டாக்டர்ஸ் எல்லா ஹாஸ்பிட்டலையுமே இருக்காங்க. எம்எம்சி, கேஎம்சி, ஸ்டான்லி, ராயப்பேட்டா, கே நகர், எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அண்ணா ஹாஸ்பிட்டல் இஸ் மெயின் ஹாஸ்பிட்டல். அதனால இதுக்கு வந்து டாக்டர்ஸுக்கு வந்து அவைலபிலிட்டி ஆஃப் டாக்டர்ஸ் ஆர் வெரி மச் அவைலபிள். ஸோ யூ கேன் ரீச் டு தெம் அண்ட் கெட் தி யூனோ அவர் ட்ரீட்மெண்ட்ஸ் ஆர் ஹெல்த் அவேர்னஸ் ஆர் ஹெல்த் இன்வெஸ்ட்மெண்ட் வாட் எவர் யூ கேன் கெட் இட். நெக்ஸ்ட், ஸோ I think it is, you know, some extent I have given a wide, you know, idea and some input I have given how to make, you know, self-reliance and self-health, and it's very easy to maintain our health without going to hospital. And our aim is not to suffer. Our aim is to fit ourselves. ஏன்னா வித்தின் நம்ம கையில தான் இருக்கு, நம்ம கையில இருந்தா உள்ள இருந்தா அது வரணும். ஸோ வி ஹாவ் டு மேக் அவர் ஹோல் பாடி அண்ட் மைண்ட் ஹெல்த்தி அப்படின்னு சொன்னா சிம்பிள் யோகா ஒரு 30 minutes, சிம்பிள் டயட் இன்க்ளூடிங் சம் ஹெர்ப்ஸ், ட்ரிங்கிங் மோர் வாட்டர், கீப்பிங் அவர் மைண்ட் முடிஞ்ச அளவு கொஞ்சம் காமா பேலன்ஸ்டா. அதுக்கு இந்த யோகா பிரீத்திங் பிராணாயமா ப்ராக்டிஸ் பண்ணாலே நல்லா தூக்கம் வரும், நல்லா பேலன்ஸ்டா இருக்கலாம், இன்டர்னல் ஆர்கான்ஸ் எல்லாம் கரெக்டா வேலை செய்யும், கரெக்டாக பண்ணலாம். அப்படியே வியாதி வந்துட்டால், அப்படி ஒரு டிசீஸ் வந்துட்டா பேனிக்கே ஆகாம அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு சிம்பிளஸ்ட் மெசர் என்னன்னு முதல்ல பார்க்கணும். இனி நாட் கோ டு தி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, இல்ல ஹை எண்டுக்கு போயிட்டு அது ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படி தேவையில்லை. யூ ஸ்டார்ட் ஃப்ரம் தி பேசிக் ப்ரிவென்டிவ் மெசர்ஸ், பேசிக் மேனேஜ்மெண்ட் அண்ட் சிம்பிள் ரெமடிஸ் அண்ட் சிம்பிள் மேனேஜ்மெண்ட், அதுலயே எல்லாம் சரியாயிடும். தேவைப்படுறப்போ நம்ம வி கேன் கோ ஃபார் தி நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ட்ரீட்மெண்ட். ஸோ ஐ ஹோப்
all members got some input, some knowledge, and some idea to have this. And if any questions, anything, I can, you can ask. If possible, I can answer whatever the way I can, you know. Anyways. Sir, welcome, sir. வணக்கங்க ஐயா, சொல்லுங்க சார். ரொம்ப அருமையா இருந்தீங்க சார், உங்களோட என்டையர் செஷன் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார். என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளவு தூரத்துக்கு இந்த ஒரு பேண்டமிக்ல வந்து மக்களை காப்பாற்ற அளவுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கிற நம்மளால ஏன் இந்த யோகா தெரப்பி அண்ட் நேச்சுரோபதியை வெளியில கொண்டு வர முடியல? நீங்க போட்ட டாக்டர் லிஸ்டே பாத்தீங்கன்னா மொத்தம் 180 பேரும் இவ்வளவுதான் பேர் தான் இருந்தாங்க. இது அதிகப்படியான மக்களோட நம்பிக்கை இழக்கிற மாதிரி ஒரு சில பேர் வந்ததுனால ஏன் இதை வந்து முன்னிலைப்படுத்தி இந்த பேண்டமிக் சிச்சுவேஷன் மட்டும் இல்ல எந்த ஒரு நேரத்திலையுமே மக்களை காக்கக்கூடியதுக்கு இதுதான் ஒரு சரியான வழி அப்படின்றத ஏன் சார் நம்மளால கொண்டு வர முடியல? இதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லையா? இந்த மக்களோட மனதுல ஏதாவது ஒரு மாற்றம் வேணுமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கான தீர்வு என்ன? இந்த பேண்டமிக் மட்டும் இல்ல எந்த காலத்திலையும் மக்கள் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான அடிப்படை தேவைகளை எப்படி நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க சார்? ஒரு யோகா நேச்சுரோபதி இதா இருந்த ஸ்பெஷலிஸ்டா இருந்த, அதாவது நீங்க உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு க்வெஸ்டின், ஒரு நல்ல தாட். ஆக்சுவலி இது ஒரு நல்ல மனசு இருந்தாதான் இது ஹார்ட்ல இருந்து இந்த மாதிரி வரும். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த யோகா நேச்சுரோபதி, இந்த நேச்சுரல் ஹெல்த், இந்த இது வந்து அந்த ட்ரெடிஷ்னலா அந்த காலத்துல நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கோம். அறிவியல் பூர்வமா, விஞ்ஞான பூர்வமா அது இருக்க போய் தான், அந்த காலத்துல இருக்க போய் தான் அந்த மாதிரி இந்த ப்ராக்டிஸ்ல வந்திருக்கு. இது வரைக்கும் அது சர்வை ஆகிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இதுல மூணு இஷ்யூஸ் இருக்குங்க. ஒன்னு வந்து when that easy magic remedies அப்படிங்கிறது வந்து ஒரு ஈஸியான வழி வந்ததுக்கு அப்புறம், இப்ப எனக்கு வந்து ஒரு தலைவலி இருக்கு, எனக்கு வந்து ஒரு ஒரு டிசீஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா, அதுக்கு என்ன ஈஸியான வழி அப்படின்னு பார்த்து ஜனங்களுடைய அந்த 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 மெத்தடாலஜி போன உடனே என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து ஏதோ ஒரு மாத்திரையை போட்டா எனக்கு இது சரியாகணும், எனக்கு வந்து ஈஸியா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இது வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும், ஒரு செல்ஃப் இன்வால்வ்மெண்ட் தேவை, நான் யோகா பண்ண வேண்டியிருக்கு, உணவுல வந்து நான் கட்டுப்பாடா இருக்க வேண்டியிருக்கு, நான் வந்து நானே எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில வந்து ஒரு மனநிலை வந்து கொஞ்சம் மாற்றங்கள் வந்துருச்சு அந்த காலத்துல. அப்ப இருந்தே கொஞ்சம் ஏன்னா ஈஸி ரெமடி கிடைச்சது. அதான் சொன்னேன், ட்ரக் எதுக்கு எடுத்தாலும் ஒரு ட்ரக், மோஷன் போனாலும் ஒரு ட்ரக், மோஷன் போகலனாலும் ஒரு ட்ரக், தூக்கம் வந்தாலும் ஒரு ட்ரக், தூக்கம் வரலனாலும் ஒரு ட்ரக். ஸோ இப்படி வந்து ஒரு ட்ரக்குன்னே வந்து நம்ம வந்து ஒரு ஒரு சோசியல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு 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 அஃப்கோர்ஸ் தி ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி, எஸ் இட் இஸ் டெஃபினெட்லி தேர் ஆர் டூயிங் தேர் சர்வீஸ் சின்சியர்லி, நான் அதை தப்புன்னு சொல்லவே வரல. ஆனால் நம்ம பொதுமக்களே என்னன்னா, அந்த காலத்துல என்னன்னா, அந்த ஏஜ் டிஃபரன்ஸ் வர கொஞ்சம் லக்ஸுரி பக்கம், ஒரு கம்ஃபர்ட் ஜோன், எனக்கு இது கம்ஃபர்டா இருக்கு அப்படின்னு ஒரு நினைக்க போய் தான் எல்லாமே வந்து அந்த பக்கம் ஒரு டேர்ன் ஆச்சு. ரெண்டாவது வந்து, இப்ப வந்து யோகா நேச்சுரோபதி ஏன் ரெலவென்ட்ன்னு மக்கள் மத்தியில கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த 50 வருஷமா, இந்த 60 வருஷமா அவங்க ட்ரக்கை சாப்பிட்டு அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு போய் அதனுடைய எஃபெக்ட், அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ், அதனுடைய விளைவுகள், அதனுடைய ஃபைனான்சியல் லாஸ், அது எல்லாமே ஒவ்வொரு குடும்பத்திலையும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு குடும்பம் 5 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, யாருக்காவது ஏதோ ஒரு வியாதி வந்து ஆஸ்பத்திரி போய் சொத்தை எல்லாம் வித்து காசை கட்டி அந்த மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிட்டு அதனுடைய விளைவுகள் என்னங்கிறத இப்போ வந்து பிராக்டிக்கலா மக்கள் மத்தியில கொஞ்சம் உணர்வு வந்திருக்குது. ஆனா நான் வந்து அஸ் எ ஸ்டூடெண்ட், நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷம் தாங்க. நான் 82ல தான் ஒஸ்மானியா ஹைதராபாத்ல நான் படிக்க போனேன். இது வந்து 5-6 வருஷம் கோர்ஸ் தாங்க போய் படிச்சப்ப. ஆனா அன்னையில இருந்து நம்ம இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். நான் இந்த 3 டிகேட்ஸ நான் பார்த்தப்போ, அண்ணா நகர்ல நான் வந்து முதலாக 1989-90ல நான் கிளினிக் ஆரம்பிச்சப்போ, எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எனக்கு தெரிஞ்ச நிறைய லாயர்ஸ், அப்புறம் அவங்க இன்னைக்கு கூட நான் பேரை சொல்லலாமா என்னன்னு தெரியல, பட் ஐ டோன்ட் நோ யுவர் ப்ரோட்டோகால். அவங்க மேடமே, ஒரு மேடம் வந்து லாயரா இருந்தவங்களே இன்னைக்கு ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்காங்க. பட் அவங்களே என்னை என்கரேஜ் பண்ணாங்க, அப்பயே என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனா இந்த 30 இயர்ஸா நான் பார்த்த வரைக்கும் மக்கள் மனசு மாற்றங்கள் இப்பதான் வருது. அவங்க எல்லாம் அனுபவப்பட்டு, மக்கள் கஷ்டப்பட்டு, மக்கள் வந்து அந்த அடிபட்டதுக்கு அப்புறம் தான் அது வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வருது. ஆனா அந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன சொன்னோம், எல்லா அசோசியேஷன் என்ன பேசணும்னா அதைதான் நான் இன்னைக்கும் பேசுறேன். அதுல ஒரு மாற்றம் இல்லை.
ஆனால் மக்கள் மனது வந்து அந்த மாதிரி இருந்து இப்ப மாற்றம் வந்திருக்கு, கண்டிப்பா வந்திருக்கு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்துங்க பொதுவா என்னன்னா ஒரு ஒரு மெடிக்கல் சிஸ்டம் ஒரு மருத்துவம் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து அலோபதி ஹாஸ்பிட்டல்னா அலோபதி டாக்டர்னா அலோபதி அப்படிதான் வந்து அந்த ஒரு எண்ண ஓட்டம் தான் வந்து இன்னும் ஓடிட்டு இருக்கு. அந்த எண்ண ஓட்டத்தையே நம்ம வந்து மாத்தணும்னா அவேர்னஸ் கிரியேட் பண்ணி தான் ஆகணும் அண்ட் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ரெண்டாவது வந்து இன்னைக்கு யோகா நேச்சுரோபதி டாக்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டுல 10 மெடிக்கல் காலேஜ் இருக்கு, 1000 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சு டாக்டர்ஸ் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. மோஸ்ட் ப்ராபபிளி இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் இந்த காலேஜஸ் இந்த டாக்டர்ஸ் இதெல்லாம் அவங்க எல்லாம் இன்னும் கொஞ்சம் வர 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 என்ன ஆகும்னா இன்னும் அவேர்னஸ் அதிகமாக கிரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாம பிரைமரி ப்ரிவென்ஷன் இன்னைக்கு ஒரு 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 ஃபேமிலிக்கு ஒரு கண்டிப்பா ஒரு கன்சல்டன்ட் கண்டிப்பா தேவைங்கிற மாதிரி ஆகி போச்சு. இப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா டாக்டரை மட்டும் நீங்க நம்பி இருக்காதீங்க, டாக்டர் டிபெண்டபிலிட்டியா இருக்காதீங்க, ஹாஸ்பிட்டல டிபெண்டபிலிட்டியா இருக்காதீங்க. எல்லா நேரமும் டாக்டர் ஹாஸ்பிட்டல்னா அது வாழ்க்கையே இல்லை. அப்படி ஒரு இருக்கிற ஒரு சூழ்நிலையில இல்லந்தோறும் ஒரு இல்லந்தோறும் இயற்கை மருத்துவம், இல்லந்தோறும் யோகா இயற்கை மருத்துவம், ஒவ்வொரு வீட்லயும் நீங்களே ஒரு யூ பிகம் எ பெஸ்ட் பர்சன் ஃபார் யுவர் ஹெல்த் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து கான்செப்டை கிரியேட் பண்ணி இப்ப அப்படிதான் மக்கள் இயக்கமா இதை வந்து ஒரு மக்கள் இயக்கமா மக்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதான் இப்ப நம்ம வந்து அதை பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாடை பொறுத்தளவுல இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுலதான் இவ்வளவு யோகா நேச்சுரோபதி கிளினிக்ஸ் டாக்டர்ஸ் இந்த மெடிக்கல் காலேஜ்ல வந்து ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் இருக்கிறது தமிழ்நாடு ஒண்ணு மட்டும்தான். தமிழ்நாட்டுல வேற இந்தியாவில வேற எங்கேயுமே வந்து இந்த மாதிரி செட்டப் இல்லை. என்ன காரணம்னா இதுக்கு ஏதோ ஏதோ ஒரு லாபியா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு தடங்கள் இருந்துட்டு தான் இருக்காது அப்படின்னு எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் இது வந்து பீப்புள் லைக் யூ அண்ட் பீப்புள் லைக் அவர் யூனோ ஒரு கம்யூனிட்டி என்ன சொல்றது அதை வந்து ஒரு மூமெண்டா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமா இது வந்து பப்ளிக்ல ரீச் ஆகும். இன்னும் வந்து நிறைய இது வந்து இட்ஸ் ரீச் டு தி வில்லேஜ் லெவல், இட்ஸ் ரீச் டு தி எவ்ரி இண்டிவிஜுவல் எவ்ரி ஃபேமிலி இது ரீச் ஆகணும். அதுக்குதான் வந்து நம்ம இந்த மாதிரி இப்ப நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க, இவ்வளவு பேருக்கு ஒரு நாலேஜ் டிசமினேட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இதுவே ஒரு பெரிய சக்சஸ்ங்க. ஏன்னா பிகாஸ் எவ்ரி ஃபேமிலி வில் கம் டு நோ அண்ட் தட் ஃபேமிலி வில் டெல் அதர்ஸ். இப்ப மவுத் டு மவுத் தான் இது வந்து எப்படின்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அதை நம்ப வைக்கிறது இல்ல, இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ். ஒருத்தர் ஒரு தடவை நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் வந்துட்டாருன்னா அவர் லைஃப் லாங் இது வரைக்கும் மாறி போனதே கிடையாது. எங்ககிட்ட லிஸ்ட் படி பார்த்தா ஒரு நம்பிக்கை வந்து அவருக்கு ஒரு ரிலீஃப் வந்திருந்தா அவர் வந்து 100 பேர் இல்ல 100,000 பேர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அப்படி ஆரம்பிச்சதுதான் காந்தி ஆரம்பிச்சார் இயக்கத்தை. அப்புறம் எல்லாரும் பெரிய பெரிய ஆட்கள் வந்து அதனுடைய பெனிஃபிட் ஆகிதான் இதை வந்து இந்த சிஸ்டத்தை கொண்டு பண்ணாங்க. பட் என்னன்னா ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, வி ஆல் ஒர்க் டுகெதர் அண்ட் சி தட் திஸ் ஹெல்த் கேர் திஸ் ட்ரக்லெஸ் இந்த ட்ரக்ங்கிறது வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எங்க இம்பார்ட்டன்ஸ் நான் வந்து மொத்தமா பேன் பண்ண சொல்லலைங்க. பட் எங்க தேவை அந்த தேவையை கூட குறைக்க முடியும். இன்னைக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துக்கோங்க, இந்த 3 months அது இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அது இன்னும் இப்ப சொன்னோம்னா இன்னும் இதா இருக்கும். இந்த 3 months நம்ம இதுவே இந்த கோவிடே வந்து நமக்கு நிறைய லெசன்ஸ வந்து நமக்கு டீச் பண்ணிருக்கு, இன்னும் டீச் பண்ண போகுது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து we are refining ourselves and we are returning to nature. ஸோ அதனால இது நிச்சயமா இன்னும் நல்லா டெவலப் பண்ண முடியும், டெவலப் பண்ணலாம். அண்ட் வி வில் ஆல்சோ வித் பாலிசி மேக்கர்ஸ் அவங்க எல்லாம் நம்ம ரெப்ரஸன்டேஷன் கொடுத்து நம்ம அவங்களுக்கெல்லாம் ஒரு கன்வின்ஸ் பண்ணி அவங்களெல்லாம் வந்து இன்னும் நிறைய சென்டர்ஸ் நிறைய இடங்களை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்துருக்குறோம். ஐ ஹோப் வித் யுவர் பிளெஸிங்ஸ் டெஃபினட்டாக வந்து இது நல்லா நல்லபடியாக வரணும்னு நம்ம எதிர்பார்த்துருக்கோம். தேங்க்யூ சார். அடுத்த ஒரு கேள்வி சார், கபசுர குடிநீரும் இந்த ஆர்சனிக் ஆல்பமும் ஆர்சனிக் ஆல்பம் 30 அதோட இன்புட்ஸ் அது இந்த கோவிட்ல அது அதோட பயன் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா அபிஷியல் வெப்சைட் ஒன்று சொல்லுதான், வாட்ஸ்அப் மெசேஜ்லையும் மாறி மாறி வேற வேற விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு, அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதா சொல்றாங்க. கண்டிப்பா இப்ப வந்துங்க நம்ம பொதுவா இந்த கோவிடுடைய ப்ரிவென்ஷன் ப்ரோபைலாக்சிஸ் அதுல இருந்து தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறது ஒரு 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 கைட்லைன் கொடுத்துருக்குறோம். அதுல என்னன்னா சைடு எஃபெக்ட் இல்லாத ஓரளவு டாக்ஸிட்டி கிடையாது, டாக்ஸிட்டி இல்லாத ஏன்னா ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு ஏதாவது ஒண்ணு வந்துடக்கூடாது அந்த மாதிரி வராம இருக்கக்கூடிய சில சில இதெல்லாம் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணிருக்கோம். அதுல சஜஸ்ட் பண்ணதுதான் இந்த கபசுர குடிநீரும். இந்த கபசுர குடிநீர்லயும் 15 மூலிகள் தான் இருக்கு, 15 ஹெர்ப்ஸ். அந்த 15 ஹெர்ப்ஸுமே டாக்ஸிட்டி கிடையாது,
அது அது வந்து சைடு எஃபெக்ட் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஆர்சனிக் ஆல்பம், ஆர்சனிக் ஆல்பம்ங்கிறதும் இட் இஸ் எ மைக்ரோ லெவல், இட் இஸ் அ நேனோ பார்ட்டிகல். நீங்க பார்த்துருப்பீங்க அது வந்து பொட்டன்சி வந்து ரொம்ப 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 மைக்ரோ லெவல். ஸோ அதுலயும் வந்து சைடு எஃபெக்ட் இல்லை. ஸோ அதனாலதான் இது வந்து ப்ரொபைல் எக்ஸ்எக்ஸா இந்த கபசுர குடிநீரும் ஆர்சனிக் ஆல்பமும் இந்த இம்யூனோ நேச்சுரல் இம்யூனோ பூஸ்டர் ஹார்ட் ட்ரிங்க் அந்த அந்த காம்பினேஷன்ஸ்ல இந்த ஜூஸ் இது எல்லாமே நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா இதுல அட்லீஸ்ட் ஒன்னோ ரெண்டோ, ஏன்னா இந்த 7 கோடி பேருக்கு எல்லாமே இது அவைலபிளா இருக்குமாங்கிறது நம்ம நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்துல இந்த சிலருக்கு கபசுர குடிநீர் வந்து சில பேருக்கு ஃபார் பிரெக்னன்ட் லேடி இல்லைன்னா சில்ட்ரன் ஒரு ஒரு வயசு குழந்தை 6 மாச குழந்தை அவங்களுக்கு அது வந்து சூட் ஆகாம இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆல்டர்னேட்டிவ். இதுக்குதான் வந்து சாய்ஸஸ் இருக்கு ஏபிசிடி. ஸோ இதை வந்து நம்ம தாராளமா எடுத்துக்கலாம், இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. டெஃபினெட்லி திஸ் வில் ஹெல்ப் அஸ். இன்னொன்னு கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க சொல்லுங்க இண்டிபெண்டன்சி அப்படின்னு சொன்னீங்க, மருத்துவத்துல ஹாஸ்பிட்டல்ல நம்ம எதிர்பார்த்து இருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுதான் உண்மை. தனி மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கும் வாழ்வியல் முறைக்கும் அதுதான் உண்மை. என்னுடைய கேள்வி என்னன்னா, இதை ஏன் நம்ம பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு இது மாதிரி சொல்லி தரத்துக்கு ஒரு சப்ஜெக்ட்னு தனியா வைக்கல, நீங்க அதுக்கு ஏதாவது ப்ரொபோசல் எடுத்திருக்கீங்களா இல்லைன்னா ஏன் இன்னும் எடுக்கல? அதாவது நம்மளுடைய நோக்கமே வந்து கேட்ச் தம் யங், கேட்ச் தம் யங். குழந்தை பருவத்துல ஸ்கூல்ல இல்ல ஸ்கூல்ல படிக்காத பிள்ளைகளுக்கு கூட அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலயே நம்ம வந்து இந்த வாழ்வியல் முறைய, ஆரோக்கியமான வாழ்வியல் முறைய, இயற்கை முறைய, யோகாவை நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. அதை வந்து நம்ம வந்து ரெண்டு ஆஸ்பெக்ட்ல நம்ம ப்ரொபோசல்ஸ் கொடுத்துருக்குறோம். ஒன்று வந்து ஸ்கூல் ஹெல்த் எஜுகேஷன் ப்ரோக்ராம்ல, அதுல வந்து பேரே என்ன சொல்லியிருக்கோம்னா யோகா நேச்சுரோபதி ஹெல்த் எஜுகேஷன். இந்த ஸ்கூல்ஸ்ல அட்லீஸ்ட் ஒரு பையன் அந்த வகுப்புல 15 நாளைக்கு ஒரு கிளாஸ், நான் டெய்லி கூட நான் கிளாஸ் சொல்லல, 15 நாளைக்கு ஒரு தடவையாவது அவன் இந்த இயற்கை வைத்தியம், இந்த மூலிகை உணவு, இந்த உணவு, இந்த யோகாவை பத்தி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக நாங்கள் ஒரு ப்ரொபோசல் சப்மிட் பண்ணியிருக்கோம். அதுவும் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்து ஒருத்தரை, அது பிடி மாஸ்டரா இருக்கலாம் இல்ல பிடி மாஸ்டர் இல்லாத இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டடான ஒரு டீச்சர், ஏன்னா ஒரு 50 டீச்சர் வேலை பார்க்குற இடத்துல ஒரு டீச்சர் வந்து டெஃபினெட்லி ஒரு சோசியல் நான் வரேன் அப்படின்னு சொல்றவங்கள இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஒண்ணுமே கமிட்மெண்ட் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ அவங்களெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து அவங்க இன்டர்ன் போய் ஸ்கூல்ல எல்லாம் போய் சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஸ்கூல் எஜுகேஷன்ல நம்ம ப்ரொபோசல் கொடுத்து அது இருக்குங்கய்யா. அது வந்து இன்னும் மெட்டீரியலைஸ் ஆகி வரல, வரும்னு ஒரு நம்பிக்கையோட நாங்க இருக்கிறோம். அது சக்சஸ்ஃபுல்லா வந்ததுன்னு நிச்சயமா எங்களால பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே தான் கேள்வி. நீங்க அபௌட் ஃபுட் ஹேபிட்ஸ், ஈட்டிங் ஹேபிட்ஸ் பத்தி ரெண்டு சொன்னீங்க. தட் இஸ் யூ ஹேவ் 2 மீல்ஸ் a day. எஸ் சார். தட் சம் டாக்டர் சே தட் வி ஷட் நாட் ஸ்கிப் பிரேக்ஃபாஸ்ட். சோ அந்த 2 மீல்ஸ் வந்து எந்த டைம்ல சாப்பிடலாம், which is ideal according to you? That's my first question. And the second question is fasting for a day அப்படி சொல்றீங்க. அங்கேயும் வந்து lot of advices regarding if not fast completely you must have fruits milk abdin solranga fasting is also what is the fasting that according to you is actual fasting actually sir first question vandu yeah. 2 meals a day yeah. the best time according to naturopathy principle padi yeah. after sunrise okay. that is around 10 o'clock okay. or 9 to 10 நார்மலா நல்லா ஃபுல்லா எவ்வளவு தேவையோ சாப்பிட்டுக்க வேண்டியது. அதை விட்டாச்சுன்னா அடுத்த மீல் பிஃபோர் சன்செட், தட் இஸ் பிஃபோர் 6, அட்லீஸ்ட் 6:30 பிஃபோர் சாப்பிட்டணும். இன் பிட்வீன் யூ கேன் ட்ரிங்க் பிளென்டி ஆஃப் வாட்டர், ஏதாவது ஃப்ரூட்ஸ்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கணும், யூ கேன் ஹேவ் ஃப்ரூட்ஸ் பட் நோ சாலிட் மீல் ஃபுட். ஏன்னா திஸ் இஸ் தி ஹெல்த்தியஸ்ட் ப்ராக்டிஸ் being practiced by our ancestors. அவங்க எல்லாமே ஹெல்த்தியா தான் இருந்தாங்க, வியாதியா அவ்வளவு வரல. அண்ட் வை நம்ம பிசியலாஜிக்கலி கூட, நம்ம பிசியலாஜிக்கல் ஃபங்க்ஷன் கூட பாத்தீங்கன்னா, இந்த கால் பிளாடர்னு ஒண்ணு இருக்கு, அந்த கால் பிளாடர் வந்து பைல் செக்ரீஷன். அந்த பைல் செக்ரீஷன் வந்து எப்பெல்லாம் நம்ம சாப்பிடுறோமோ, ஒரு 2 மணி நேரத்துக்கு கூட சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா பைல் வந்து பம்ப் பண்ணாது, அதுக்கு ஒரு டைமிங்ஸ் இருக்கு. ஸோ அது அப்பதான் அந்த ஜூஸ் எல்லாம் வரும், டைஜஷன் ப்ராசஸ் நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னால, நம்மளுடைய ஆக்குபேஷனல் இஷ்யூஸ்னால
நமக்கு டைமிங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் ஆனதுனால ஷிஃப்ட்ல ஒர்க் பண்றாங்க, நைட் ஒர்க் டியூட்டி பாக்குறாங்க, டே டியூட்டி பாக்குறாங்க. அதனாலதான் நம்ம வந்து அவங்களுக்கு டெய்லர் மேடா யாருக்கெல்லாம் அந்த டூ மீல்ஸ் ஏ டே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண முடியுமோ ஃபாலோ பண்ணலாம். யாரெல்லாம் வந்து டெய்லர் மேடா வேணுமோ அவங்களுக்கு சூட்டபுல்லா நம்ம வந்து டயட் மெனுவை நம்ம மாடிஃபை பண்ணி கொடுக்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபாஸ்டிங் சார். ஆக்சுவலி மீனிங் ஆஃப் ஃபாஸ்டிங் இஸ் 24 hours we need to give physiological rest. ஏனா நம்ம உடம்புக்கு பிசியலாஜிக்கல் ரெஸ்ட்ங்கிறதே நம்ம கொடுத்ததே கிடையாது. ஏன்னா த்ரீ டைம் நீங்க சொன்னீங்களா, த்ரீ டைம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, ஃபைவ் டைம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஏன்னா இப்போ அது வேற ஒரு இப்போ ஒரு லாஜிக்கா என்ன சொல்றாங்கன்னா, யூ சுட் ஈட் ஃப்ரீக்வெண்ட்லி அப்படிங்கிறது இப்போ ஒரு கான்செப்ட். ஏன்னா சோ தட் யூ கேன் ஃப்ரீக்வெண்ட்லி விசிட் தி ஹாஸ்பிட்டல், யூ கேன் ஃப்ரீக்வெண்ட்லி விசிட் தி டாக்டர், சோ தட் எவரிபடி வில் பி பெனிஃபிட்டட். ஆனா இது வந்து நீங்க நார்மலா அந்த ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது வந்து 24 hours வந்து யூ ஹாவ் டு பி பிசியலாஜிக்கல் ரெஸ்ட். அப்ப என்ன பண்ணணும், மார்னிங் 6ல இருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 6 வரைக்கும் உள்ள 24 hours. அப்ப அந்த டே டைத்துல இந்த டே டைம் மட்டும் யூ கேன் ஹேவ் ஃப்ரூட் ஜூஸ். ஃபார் எக்ஸாம்பிள் 2 டைம்ஸ் வந்து லெமன் ஜூஸ், 2 டைம்ஸ் வந்து கேரட் ஜூஸ், ஆர் 1 டைம் பட்டர் மில்க். இந்த ஒன்லி லிக்விட் டைட்டை மட்டும் குடிச்சிட்டு ஒரு 5 டைம்ஸ் ஜூஸ் எடுத்துட்டு ஒரு 3 to 5 liters வாட்டர் குடிச்சிட்டீங்கன்னா, அந்த எதுக்கு அந்த ஜூஸ் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஜூஸ் வந்து அந்த 5 glass ஜூஸ் வில் கிவ் யூ மினிமம் எனர்ஜி, ஒரு 400 to 500 கலோரிஸ். அந்த 400 to 500 கலோரிஸ் இஸ் ரிக்வயர்ட் டு கிளீன் யுவர் இன்டர்னல் சிஸ்டம். அண்ட் தட் ஒன் டே, பிகாஸ் ஆஃப் தட் ஒன் டே ரெஸ்ட், இட் வில் டூ அதர் ஆக்டிவிட்டிஸ். இப்போ எப்படி நமக்கு சண்டே லீவ் கொடுத்தா நம்ம எப்படி வீட்டை கிளீன் பண்றது, துடைக்கிறது, வாஷ் பண்றது, சர்வீஸ் பண்றோம் இல்லையா? ஆனா ஒரே ஒரு மிஷின் தான் இந்த உலகத்திலேயே சர்வீஸ் பண்ணாத மிஷின் என்னன்னா ஹியூமன் பாடி. ஆல் அதர் மிஷின்ஸ் ஆர் கெட்டிங் சர்வீஸ், ஹியூமன் பாடி சர்வீஸ்ங்கிறது இல்லை. ஸோ யூ டெல் தம் டூ ஃபாஸ்டிங், கரெக்ட் ஃபாஸ்டிங். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஃபாஸ்டிங்கிற பேர்ல காலையிலேருந்து எதுவும் சாப்பிட்றது இல்லை, ஆனா 4 மணிக்கு ஃபுல்லா வச்சு எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபுல் இதுவும் சாப்பிட்றாங்க. ஸோ அது வந்து தயவு செஞ்சு அந்த மாதிரி ஃபாஸ்டிங் நாங்கள் அட்வைஸ் பண்றது இல்லை. So, the real meaning of fasting is this method can be done. Anybody can. Yes, thank you, sir. Sir, few other questions vandirukku. Adhaadu eppadina non-vegetarian foods vandu the natural treatment la irukkalama, naturopathy la irukkalama appdin onnu kekkranga onnu. Avare vandu innoru enna ketirukkarna, ஏதாவது ஸ்ட்ரிக்ட் டயட் மாதிரி ஏதாவது இருக்கா, இந்த ஆயுர்வேதியில வேற எதுலயோ இருக்கும்போது இந்த கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி இருக்கும்போது அது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரிக்ட் டயட் மாதிரி இருந்தா இருக்குதான்னு சொல்லி கேக்குறாங்க. இது 2nd கேள்வி. 3rd கேள்வி, அவரே வந்து டயபெட்டிக் இருக்கிறவங்க ஃபாஸ்டிங் இருக்கலாமா? ஓகே ஓகே. அதாவது நான் வெஜிடேரியன் எனி அனிமல் புரோட்டீன் இஸ் பேண்ட் இன் நேச்சுரோபதி. வி டோன்ட் சஜஸ்ட் non-vegetarian in natural, real naturopathy, true naturopathy does not recommend any animal protein. Actually the animal protein vandu human protein ku animal protein ku me adu ottu pogadu. Definitely that will create, you know, some issues. Adu sila verku velila theriyum, sila verku velila theriyadu, long running la adu. Ana we will say that better to avoid non-vegetarian. Even I can say one step ahead, அது நிறைய பேருக்கு சில கோபங்கள் வரலாம், சில பேருக்கு வந்து அது எப்படி அது டாலரேட் கூட. ஏன்னா மில்க் ப்ராடக்ட்ஸே நாங்கள் நேச்சுரோபதியில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆஃப்டர் 12 இயர்ஸ் இந்த சில்ட்ரன் குரோத் வரைக்கும் தான் மில்க் எடுத்துக்கலாம். அதர்ஸ் மில்க், மதர்ஸ் மில்க் சொல்லலாம், மதர்ஸ் மில்க் எவரிபடி சுட் ட்ரிங்க் அந்த ஏஜில். ஆனால் அந்த 12 இயர்ஸ்க்கு அப்புறம் மற்ற மில்க், அனிமல் மில்க் வந்து நம்ம குடிக்கிறது கூட நாங்கள் என்ன சொல்கிறோம்னா அதுக்கு சப்ஸ்டியூஷன்லாம் இருக்குது. ஸோ அதை கூட நாங்கள் அவாய்ட் தான் பண்ண சொல்றோம். அனிமல் ப்ரோட்டீன் அந்த டயட் கண்ட்ரோலில் டிசீஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக சில இதை அவாய்ட் பண்ண சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்துமா இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு, வீசிங் இருக்கு, ஸ்கின் அலர்ஜி இருக்கு, இந்த என்ன சொல்றாங்க எஸ்எல்இன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இப்போ சிஸ்டமிக் லூப்பஸ் எத்தமெட்டிஸ், ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன சொல்றோம், இந்த மில்க் ப்ராடக்டை அவாய்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு பிளான்ட் பேஸ்ட் டயட்டாக போங்க, வெஜிடேரியனாக போங்க அப்படின்னு. ஸோ சில சில டிசீஸுக்கு வந்து சில டயட்டை வந்து நாங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண தான் செய்கிறோம். பட் நேச்சுரல் டயட்டு நார்மல் டயட்டில் வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. இந்த ஃபாஸ்டிங் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன், ஆக்சுவலி டயபெட்டிஸ் பேசுகிறப்ப
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ஃபாஸ்டிங் தாராளமாக பண்ணலாம். ஆனால் எந்த மாதிரி ஃபாஸ்டிங் தே ஆர் சப்போஸ் டு டூ வித் மினிமம் கலோரிஸ். இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலில் டயபெட்டிக் பேஷண்ட்ஸு 400 வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, இன்சுலின் எடுத்துக்கிறவங்களாம் வராங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் மானிட்டர் பண்ணி அண்டர் தி மெடிக்கல் சூப்பர்விஷன், யார் நேச்சுரோபதி டாக்டருடைய சூப்பர்விஷனில் தான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து ஃபாஸ்டிங் பண்ண முடியும். ஏன்னா சுகர் லெவல் வந்து திடீர்னு இந்த ஹைப்போக்ளைசிமி ஆனாலும் ஆகும், ட்ராப் ஆகிறதுக்கும் வழி இருக்குது. ஆனால் ஃபாஸ்டிங்குடைய பெனிஃபிட் என்னன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ட் டயபெட்டிஸ், இன்சுலின் டிஃபிஷியன்சி டயபெட்டிஸ் ரெண்டு இருக்கு. அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ட் டயபெட்டிஸை பொறுத்தளவில் தூங்கிட்டு இருக்கிற செல் எல்லாமே ஃபாஸ்டிங் இருந்தா அது எல்லாமே அந்த ரிசப்டார்ஸ்ல நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ ஃபாஸ்டிங் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சுகர் லெவல் நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது, ரிவர்ஸிங் தி டயபெட்டிஸ். இப்போ அந்த கொஸ்டினே என்னன்னா, டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ண முடியுமா? 100% இப்போ பண்ண முடியுது. காரணம் என்னன்னா, ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணோம்னா பண்ண முடியுது. ஸோ அவங்க பட்டர் மில்க் ஃபாஸ்டிங் இருக்கணும், நாட் வாட்டர் ஃபாஸ்டிங். வாட்டரும் குடிக்கணும், நிறைய பட்டர் மில்க் குடிக்கணும், சம் ஃப்ரூட் ஜூஸ் ஆல்சோ வில் கிவ். இட்ஸ் நாட் தட் ஒன்லி வாட்டர் ஃபாஸ்டிங், அவங்களுக்கு பட்டர் மில்க்கு ஃப்ரூட் ஜூஸு வாட்டர் ஆஃப் மினிமம் 700 கலோரிஸ் வரும் அது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். அது போக ரெண்டு ஸ்ரீலங்காவனே திருப்பி ஒரு கேள்வி கேட்கணும்னு இருக்கிறாரு, ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் மற்ற எல்லா பதிலும் ரொம்ப திருப்தி அளிக்கப்படுறதா இருக்குது சார். என்னோட இன்னொரு கேள்வி வந்து, இந்த மாற்றுமுறை மருத்துவம், இந்திய மருத்துவம் வந்து போலியான மருத்துவர்களால் மட்டுமே வந்து அது பிடிநிலைப்படுத்தப்பட்டது. ஏன்னா போலி மருத்துவர்களால தான் இதோட நம்பிக்கையின்மை இழந்தாங்க மக்கள். இப்போ அதை நீங்க வந்து ரிமூவ் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இப்போ நான் வந்து அட்வொகேட்டா இருக்கிறேன்னா, என்னோட பார் கவுன்சில் தமிழ்நாடு என்னோட பேர் அடிச்சு பார்த்தீங்கன்னா என்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னோட போட்டோ எல்லாம் வரும். அது மாதிரி இந்த மாதிரி டாக்டர்ஸ், உண்மையான டாக்டர்ஸ் எப்படி அவங்க ரிஜிஸ்டர்டு டாக்டரா இல்லையானது நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் வருது, இந்த நேச்சுரோபதி இதுன்னு சொல்லிட்டு நீங்க அதை குடிங்க, இந்த தனி மருத்துவ இதை எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி. நீங்க ஏதாவது அபிஷியல் வெப்சைட் வச்சிருக்கீங்களா மக்களுக்கு வந்து இந்த இது வந்து? ஏன்னா நாங்க வந்து இருக்கிற எல்லாத்தையுமே நம்ப முடியாது, வாட்ஸ்அப்ல வர எல்லா விதமான விஷயங்களையும் நாங்க வந்து இது பண்ண முடியாது. இந்த நேரத்துல நாங்க வந்து எதுவும் அதை நம்பி எடுத்துக்க முடியாது அந்த மருத்துவமுறையை. நீங்க ஏதாவது அபிஷியலா இந்த மாதிரி வெப்சைட் வச்சு இதை இந்த மாதிரி பண்ணுங்க இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி ஏதாவது வச்சிருக்கீங்களா? அதை நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதாவது முக்கியமா டாக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க, அலோபதி படித்தவங்க, தட் இஸ் எம்பிபிஎஸ், ஆயுர்வேதா டாக்டர், யுனானி டாக்டர், ஹோமியோபதி டாக்டர், சித்தா டாக்டர், யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டர், தமிழ்நாட்டில் மொத்தம் 6 வகையான டாக்டர்கள் இருக்காங்க. எல்லாருமே 5.5 வருஷம் படித்து பட்டம் பெற்று எம்ஜிஆர் மெடிக்கல் இன்ஸ்டியூட்டில் டிகிரி வாங்கினோம். இந்த 6 வகையான டாக்டர்ஸ், நான் சொன்ன அந்த யோகா நேச்சுரோபதி டாக்டர், மற்ற டாக்டர்ஸு, இந்த 6 வகையான டாக்டர்ஸுமே படித்த உடனேயே அவங்க வந்து கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ தேர் இஸ் எ தமிழ்நாடு போர்ட் ஆஃப் இந்தியன் மெடிசன் கவுன்சில், தேர் இஸ் எ தமிழ்நாடு ஹோமியோபதி மெடிக்கல் கவுன்சில், தேர் இஸ் எ மெடிக்கல் கவுன்சில். இந்த கவுன்சிலில் அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தே ஹாவ் டு கெட் தி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். அண்ட் வென் எவர் தே ப்ராக்டிஸ், தே ஆர் சப்போஸ் டு புட் தேர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஸோ தட் பப்ளிக் கேன் ஈஸிலி ஐடென்டிஃபை த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அண்ட் வெரிஃபை தேர் ரிஜிஸ்ட்ரேஷன். ஏன்னா அந்த வெப்சைட்ல தமிழ்நாடு சித்தா மெடிக்கல் கவுன்சிலோ தமிழ்நாடு போர்ட் ஆஃப் இந்தியன் மெடிசனோ போட்டு அடிச்சிங்கன்னா வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்ல அசான் டேட் யார் யாரெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த நம்பரை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி அவருடைய பேரு, அவருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அத்தன்டிசிட்டியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேற்று கூட பார்த்துருப்பீங்க டிவியில ஒரு ஒரு சின்ன ஒரு பப்ளிக் நோட்டீஸ் ஒன்று இஷ்யூ பண்ணிருக்கோம். எப்படின்னா இந்த மாதிரி படித்தவங்க மெடிக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள லைசன்ஸோட ப்ராக்டிஸ் பண்றவங்க கிட்ட பொதுமக்கள் வந்து அணுகணும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க வந்து கன்சர்ன்ட் அந்த கவுன்சில வெரிஃபை பண்ணுங்க, அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் அவர் பண்ணலன்னு தெரிஞ்சா உடனே நீங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுங்க ஃபர்தர் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நேற்று டிவியில எல்லாம் ஃபிளாஷ் ஆகிட்டே இருந்தது. நாங்க அப்பப்ப வந்து நம்ம வந்து அதை பப்ளிக் மத்தியில ஒரு ஒரு விழிப்புணர்வு பப்ளிக் மத்தியில நம்ம வந்து அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம், அதை ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நம்ம சொல்றோம். ஆனால் இருந்தா கூட இவ்வளவு நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணினா கூட அங்கங்க வந்து முன்னாடியே நான் சொன்ன மாதிரி எங்ககிட்ட ட்ரீட் வராங்க, 1 மாசம் அவரே போய் நானும் போய் ஒரு டாக்டரானு போறவங்க எல்லாம் உண்டு. மேபி உங்க நம்ம வந்து எப்படின்னா ஒரு 5 வருஷம் ஒரு இவர்கிட்ட வேலை பார்த்துட்டோம்னா அந்த நாலேஜ் வச்சு அவர் போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அப்படி பண்ண முடியாது. அதுக்குன்னு ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்கு, வெரிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து மாற்று மருத்துவமே கிடையாது, திஸ் இஸ் நாட் ஏ ஆல்டர்னேட்டிவ் மெடிசன், திஸ் இஸ் தி மெயின் ஸ்ட்ரீம். இந்தியா பொறுத்தளவுல
இதுதான் மெயினான மெடிசனே. இது தப்பு, இது அமெரிக்காக்காரனுக்கு இது வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன். அவன் அந்த வேலை கண்டுபிடிச்ச ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லி அதை வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து ஏன்னா பிகாஸ் இட் இஸ் ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் வந்து போயிட்டு தான் இருக்கு. So this should be a mainstream of medicine. Allopathy can be alternative to India. Indian medicine cannot be alternative to India. Yena adu nama own medicine alternative eppadi nama vandu adu puriyala enak. So people are nama vandu adu vandu konjam neenga sonna maari nama regulate pannanum adu kandipa vandu pannikitta irukanga. There is a council for that and that will be regulated. அடுத்து இன்னொரு क्वेश्चन ஒரே ஒரு ரெண்டு क्वेश्चन தான் சார். ஏனிமா கொடுக்கலாம்னு இருக்காங்க, அது எவ்வளவு நாளுக்கு ஒரு முறை கொடுக்கலாம்னு ஒரு கேள்வி. அடுத்தது வந்து இந்த மோர் வந்து நீங்க சொன்னீங்க அந்த பால் ப்ராடக்ட் டைரி ப்ராடக்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த மோருமே வந்து அதுல இருந்து தானே வருது, அதை எப்படி அவாய்ட் பண்றதுன்னு ஒரு கேள்வி. கரெக்ட். இப்போ எனிமாங்கிறது வந்துங்க இட் இஸ் அதாவது பெருங்குடல், நம்ம வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் சொல்லுவோம். நம்மளுடைய அந்த மோஷன் மலம் வந்து அது ஏனஸ் வழியா வெளியில வருது. இப்போ அதே வழியாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 500 ml வாட்டர் இல்லை 300 ml கெப்பாசிட்டி பொறுத்து ஒரு அதுக்குன்னே ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, கேன். ரொம்ப சிம்பிள் தான், 70 ரூபா 60 ரூபா தான் இருக்குது. செல்ஃப் எனிமா கேன்னே இருக்குது. அந்த செல்ஃப் எனிமா கேன் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம நார்மலாக டாய்லெட்டில் நம்மளே போய் உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்குவாட்டிங் டைப்பில் நம்ம யூரோப்பியன் கிளாஸ்டாக இருக்கலாம் இல்லை இந்தியன் கிளாஸ்டாக இருந்தால் கூட அதில் உட்காந்துக்கிட்டு நம்மளே எடுத்துக்கிற மாதிரி அந்த எனிமா அந்த ஏனஸில் அந்த அந்த நாசில் மாதிரி இருக்கும், அதை வந்து ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த கேனை கையில் அப்படி தூப்புனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி அந்த கிராவிட்டியில் அந்த கேனில் இருக்க தண்ணி உள்ளே போயிடும். எதுக்குள்ள ஏனஸ்குள்ள போயிடும். தண்ணி போனவன் தண்ணி உள்ளே போயிட்டு 1 நிமிஷம் தான் சார், இல்லை 2 நிமிஷம் மேக்ஸிமம். அந்த தண்ணி உள்ளே போனவனே அந்த மோஷன் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சாஃப்டன் பண்ணி இல்லை எல்லாத்தையும் வளர்ச்சி வெளியில் கொண்டு வந்துடும். ஏன்னா இதுதான் வந்து அதனுடைய டெக்னிக்கு வேர். ஏன்னா நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷனுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாகவே இருக்குது, வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஃபைல்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் வெளியவே தெரியும். அண்ட் ஏன்னா பிகாஸ் மலச்சிக்கல் வந்து பெரிய சிக்கல், அது எல்லா சிக்கலையும் உண்டாக்குறது தான் மலச்சிக்கல். ஆனால் நிறைய பேர் வந்து அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா டெய்லி மோஷன் போறீங்களான்னு கேட்டால் போகும் சார், அது எப்போயோ ஒரு நாள் வரும், காலையில் வரும் இல்லை சாயந்தரம் வரும்பாங்க இல்லை 2 நாளைக்கு ஒரு நாள் வரும்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எனிமா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது அகிம்சா எனிமா தான், இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால தாராளம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து மோர் ட்ரீட்மெண்ட் பர்பஸுக்காக. ஏன்னா நான் தான் சொன்னேன், இப்போ வந்து யார் அவாய்ட் பண்ணணும்னா ஒரு அதாவது பொதுவாகவே மில்க் ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் அவாய்ட் பண்ண சொல்கிறோம் இன் ஜென்ரல். பட் அஸ் எ மெடிசினல் இது சில ட்ரீட்மெண்ட் பர்பஸுக்காக இந்த இதை சிலர் அவாய்ட் பண்ணணும்னு டோட்டலாக சொல்லிட்டோம். யார் ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்க, சளி இருக்கிறவங்க, யாராவது நம்ம குரூப்பில் ஆஸ்துமாவோ சளியோ சைனஸோ பிரச்சனை இருக்கிறவங்க ஒன்றும் வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 1 வீக் அவாய்ட் பண்ணி பாருங்கள். அந்த 1 வாரம் கழிச்சு உங்களுக்கு வீசிங் கண்ட்ரோலா இருக்கா, தும்மல் நின்று போச்சா பண்ணலாம். அதே நேரத்தில் டயாபிட்டிஸ் இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க, ஹைப்பர் அசிடிட்டி இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பட்டர் மில்க் குளிக்காத அதை வந்து ஒரு வரியா ஒரு நாலு நாள் ஒரு வாரம் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பர்பஸ்க்காக நம்ம நேச்சுரோபதியில அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம சஜஸ்ட் பண்றோம் டயாபிட்டிஸ்க்கும் அதை சஜஸ்ட் பண்றோம். தேங்க்ஸ் சார். இந்த அஃபீஷியல் வெப்சைட் கேட்டாரு சார் வந்து, இந்த அஃபீஷியல் வெப்சைட் என்ன, அது எங்க பார்க்கலாம், ஏன்னா நிறைய வாட்ஸ்அப்ல நிறைய ஆமாங்க, இப்ப சோசியல் மீடியாங்கிறது வந்து பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு. ஏன்னா யாருக்கு என்ன தோணுதோ அதை ஃப்ரீயா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம டக் டக்குன்னு போட்டு விட்டுடலாம். ஆனா என்னன்னா அத்தன்டிசிட்டி இல்லை, அது உண்மையா பொய்யா, ஏன்னா நிறைய அது வந்துட்டு இருக்கு. அதுவே மனக்குழப்பத்தையும் உண்டு பண்ணுது, ஸ்ட்ரெஸ்ஸும் உண்டு பண்ணுது, சில பேருக்கு ரிலீஃபும் கொடுக்குது. எத்தனையோ பேர் அதை பார்த்துட்டு தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஏன்னா டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பா அத்தென்டிசிட்டியோட சில நியூஸ் வேணும் அப்படின்னு சொன்னா, ஒன்னு அந்த கன்சர்ன்ட் ஸ்பெஷாலிட்டி டாக்டரை நம்ம மீட் பண்றது, கன்சல்டேஷன் பண்றது, அட்வைஸ் வாங்குறது, நம்ம ஃபேமிலிக்கு எது சூட் ஆகும்னு பார்த்து அதை ஃபாலோ பண்றது. ரெண்டாவது வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷன்லயே, ஃபார் எக்ஸாம்பிள் வி ஹாவ் கவர்மெண்ட் யோகா நேச்சுரோபதி மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு ஒரு இது அடிச்சிங்கன்னா, கூகுள் அடிச்சிங்கனால ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்லேயும் நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டு மெடாலிட்டி சிஸ்டம் அதை பற்றிலாம் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதையும் நாங்கள் வந்து அப்பப்போ, ஆனால் அந்த டீட்டெயில்ஸ் ஓரளவு தான் இருக்கும், அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே அது இருக்காது. ஃபர்தராக வந்து நீங்கள் நியரஸ்ட் டாக்டர்ஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டரோ இல்லை ப்ரைவேட்டில் இருக்கக்கூடியவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டான ஒரு இது கிடைக்கும்.